ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावतन्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे। हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம டே 12 பக்தி தொண்டு இந்த சாப்டர் நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன பகவான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பக்தி தொண்டு பண்றதுக்கு அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் ஒரு டவுட் கேட்டுருவாங்க. இந்த சாப்டர்லயும் ஃபர்ஸ்ட் ஸ்லோகால அர்ஜுனனோட டவுட் வரும். என்ன டவுட்? இதுக்கு மேல என்ன டவுட்? பகவானுக்கு எல்லா விதமான ஆன்மீக ஞானத்தையும் கொடுத்தாச்சே, இப்பயும் அர்ஜுனனுக்கு மனம் தெளிவடைஞ்சிருச்சுன்னா சொன்னாங்களே, அப்புறம் விஷுவலா வேற பார்த்தாங்களே, தெளிவானவட்டும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு டவுட் வந்து அர்ஜுனன் ஏன் கேக்குறாங்க அப்படின்னா, அருவ வழிபாடு அப்படிங்கிறது ஸ்டில் இட் இஸ் தேர். ஓகேவா? உருவத்தை மட்டும் வழிபடுறவங்க இல்ல, அருவ வழிபாடு பண்றவங்களும் உண்டு. சோ எது பெஸ்ட்? பகவானை அடையணும், அப்புறம் பக்தி தொண்டை சிறப்புற செய்யணும் அப்படின்னா, நம்ம பகவான அர்ச்சா விக்கிரகத்தை வச்சு நான் வழிபடணுமா, அல்லது தோன்றாத அந்த உருவம் இருக்கு பாத்தீங்களா, அது என்ன ஒரு பிரகாசமான ஒளி வெள்ளம் தான், அதுக்கு உருவம்ங்கிறது எதுவும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு நிலையில நம்ம பகவானை நினைச்சு அவங்க மேல வழிபாடுகளை செலுத்துறதா அப்படின்னு அர்ஜுனனுக்கு அந்த ஒரு டவுட் வருது. அதுக்கு பகவான் சொல்லக்கூடிய பதில்கள் தான் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லோகா மட்டும்தான் அர்ஜுனனோடது. பாக்கி எல்லாம் ரொம்ப குட்டி சாப்டர் இது. பாக்கி எல்லாமே வந்து பகவான் தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டுமே சிறந்தது, ஓகேவா? ஆனா ரெண்டுத்துல வந்து எது ரொம்ப சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உருவ வழிபாடு தான் சிறந்தது. சரியா? இப்ப உங்க எல்லாத்தையும் நான் ஒரு கொஸ்டின் வைக்கிறேன். திருப்பதி பெருமாள் நம்ம நிறைய வாட்டி பார்த்திருக்கிறோம், ஓகேவா? திருப்பதிக்கே போய் பார்த்திருக்கிறோம். அப்புறம் வீட்லயும் திருப்பதி பெருமாள் நம்ம அவங்களோட போட்டோ வச்சிருப்போம். அப்புறம் அப்புறம் குட்டி குட்டியா விக்கிரகங்கள்லாம் கூட நம்ம வச்சிருப்போம். சரியா? யாரும் கிஃப்ட் பண்றது இல்ல, நம்மளே ஆசைக்கு வாங்கி வச்சிருக்கிறது, பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். சரியா? அப்புறம் கேலண்டர்ல பாக்குறோம், முக்கியமா கேலண்டர்ல பெருமாளை பாக்குறோம். பெருமாளுக்கு எத்தனை கைகள் இருக்குது? அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. மாதாஜி எல்லாருமே அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. இருக்கீங்களா ஹரே யாராவது கிருஷ்ணா. devotees? Yes. 4 கை 4 4 கைகளை எப்படி வச்சிட்டு இருக்காங்க? எனர்ஜி. ஹரே கிருஷ்ணா. 4 கைகளை பகவான் எப்படி வச்சிருக்காங்க? பிரபு நீங்க சொல்லுங்க பிரபு. மாதாஜி ப்ளீஸ் நீங்க எல்லாருமே க்ளோஸ் பண்ணுங்க. சுரேஷ் பிரபு சொல்லட்டும். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடுப்புல ஒரு ஒரு கை வச்சிருப்பாரு. 2 கை வந்து ஒரு சங்கு சக்கரமும், அந்த கை பிளஸிங் பண்ற மாதிரி. ஒரு கை வந்து இந்த லெஃப்ட் ஹேண்டர் நினைக்கிறேன். ஆக்சுவலா அந்த தொடைக்கு அந்த மாதிரி ஒரு முருகர் மாதிரியே எஸ் பிரபு, கிரேட் பிரபு, கிரேட் கிரேட். ஓகே, ஓரளவுக்கு நெருங்கிட்டீங்க பிரபு. வேற யாரும் கரெக்டா சொல்றீங்களா? பிரபுவே சொல்லிட்டாங்க, ஆல்மோஸ்ட் சொல்லிட்டாங்க. இன்னும் ஆப்டா சொல்ல இருக்க விரும்புறீங்களா? உமா மாதாஜி. ஒரு கையில தாமரைப்பூ, அந்த கீழே இன்னொரு கையில தாமரைப்பூ. ஓகே, அந்த அந்த 2 கைகள்ல ஒண்ணு இடுப்புல வச்சிருப்பாங்கன்னு சொன்னாங்க பிரபு. இன்னொரு கை இன்னொன்னு தாமரைப்பூ. தாமரைப்பூ. மாதாஜி எல்லாருமே இப்ப நான் கேட்ட உடனே நீங்களேதான் கேலண்டர் பாத்தீங்க? சந்தேகங்கிறது வந்துதா? இப்ப நான் கேட்ட உடனே தானே நமக்கு டவுட்டுங்கிறது வருது, ஓகேவா? ஏன் இந்த கொஸ்டினை கேட்டேன் அப்படின்னா, எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க, நான் பதில் சொல்றேன். தேங்க்யூ ஆல். எல்லாரும் முடிச்சிட்டு இருக்கீங்கிறது தெரியுது இதுல இருந்து. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஏன் இந்த கொஸ்டின் இப்ப இந்த இடத்துல நான் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து உருவத்தை தான் பார்த்துதான் வழிபட்டுட்டு இருக்கிறோம். பெருமாள், திருப்பதி பெருமாள்லாம் முட்டை போடுறது என்ன, அங்க போயிட்டு பிரார்த்தனைகள் வைக்கிறது என்ன, உண்டியல்ல காசு வச்சுட்டு இருக்கிறது என்ன, நம்ம வந்து இது புரட்டாசி சனிக்கிழமைன்னா தலிகை பண்றது என்ன, எவ்வளவு கூட்ட நெரிசலா இருந்தாலும் போயிட்டு வெயிட் பண்ணி 1.5 நாள் 2 நாள் ஆனாலும் கியூ காம்ப்ளெக்ஸ்ல வெயிட் பண்ணி பெருமாளை சேவிச்சுட்டு வெளில வர்றது என்ன, எல்லாம் பண்றோம். ஆனா நம்ம மனசுல
என்ன இருக்குது பெருமாள் அப்படின்னா எஸ் அவங்க பெரிய நாமம் தெரியும் சரியா. அப்புறம் ஓரளவுக்கு அந்த 4 கைகள் தெரியும். ஆனா அந்த 4 கைகளை எங்க வச்சிட்டு இருக்கிறாங்க எப்படி வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்ட உடனே நமக்குள்ள ஒரு சின்னதா ஒரு டவுட் வருது. நிறைய தெரிஞ்சவங்க எல்லாம் இருக்கிறீங்க ஓகே, ஆனா எனக்கு இந்த கொஸ்டின் வந்தபோது நான் டவுட் பண்ணேன். உடனே ஓடி போய் சுவாமியார் கையில இருந்த பெருமாள் எப்படி கை வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தேன். நீங்க எல்லாருமே கிட்டத்தட்ட க்ளோஸா வந்துட்டீங்க சரியா. உங்க எல்லாருக்குமே ஹேட்ஸ் ஆஃப். ஆனா வந்து ரூபமா பார்த்து வழிபட்டுட்டு இருக்கும் போதே நமக்குள்ள என்ன ஆகல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நல்ல மனசுல பதிய வச்சுக்க முடியல. பிரபு சொன்ன மாதிரி அந்த இடது லெஃப்ட் ஹேண்டுங்கிறது எங்க இருக்கும் அப்படின்னா இடுப்புக்கு கீழே தான் அவங்க வச்சுட்டு இருப்பாங்க ஓகேவா. இன்னொரு கைகள் பாதத்தை காமிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம ஒரு தர பார்த்து தெளிய வச்சுக்கிறோம், இதுதானா சொன்னது கரெக்ட் தானா அப்படின்னு நம்மளால என்ன செய்ய முடியுது, பார்த்து தெளிய வச்சுக்க முடியுது. இப்படி உருவ வழிபாடு பண்ணும் போதே நமக்கு என்ன ஆகுது, இவ்வளவு டவுட்ஸ் வருது. அதை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்காக ஒரு தடவை போய் பாக்குறோம் அப்படிங்கும் போது இதுவே நம்ம ஒரு அருவத்தை வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தோன்றாத பிரம்மம் அப்படின்னு சொல்லி வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு பேருக்கு மனசு லைக்கும் அந்த இடத்துல. ஏன்னா முக்கியம் எது அப்படின்னா பகவான் கிட்ட பக்தி தொண்டு பண்றதுக்கு எது முக்கியம்னு சொல்லி இருக்கிறோம், லைஃப் முக்கியம்னு சொல்லியிருக்கோம். அந்த இன்வால்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். முதல்ல ஆர்வம் வந்துரும், அப்புறம் நம்பிக்கையும் வந்துரும். ஆனா எது இருந்தா மட்டும்தான் அந்த ப்ராசஸ நம்ம வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருப்போம். லைஃப் இருந்தா மட்டும்தான், இன்வால்மெண்ட் இருந்தா மட்டும்தான். அந்த இன்வால்மெண்ட்டை எது கொடுக்கும் அப்படின்னா பகவானுடைய அந்த சச்சிதானந்த ஸ்வரூபம் தான் கொடுக்கும் ஓகேவா. சத்து சித்து ஆனந்தம் ஓகேவா. அது எட்டர்னல், அப்புறம் அது அப்சல்யூட் அண்ட் தென் பிளிஸ்ஃபுல். சச்சு சித்து ஆனந்தம் அந்த 3 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்தியமானது பரமானது ஓகேவா. அப்புறம் அப்சல்யூட் பூரணமானது, அப்புறம் பிளிஸ்ஃபுல்னா வந்து ஆனந்தமயமானது. அந்த அர்ச்சா விகிரம் தான், அது மூலமா வழிபட்டா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியுது, நம்மளால கனெக்டிவிட்டி ஏற்படுத்திக்க முடியுது பகவான் மேல. சோ நோ கொஸ்டின் அபவுட் அருவ வழிபாடு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்க இந்த ஜூம் மீட்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த தெளிவு இருக்குல்ல, நம்ம எல்லாருக்கும் இருக்கும் ஒரு நம்பிக்கையோட நான் செஷனுக்குள்ள போறேன். சோ அர்ஜுனனுக்கு வந்து அந்த டவுட்டுக்கு நம்ம எல்லாம் அதை பத்தி யோசிக்க வேண்டாம் ஓகேவா. நம்ம இதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அருவ வழிபாடு பெஸ்டா அல்லது உருவ வழிபாடு பெஸ்டா அப்படின்னு அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வச்சுக்கலாம். பட் ஆக்சுவலா என்ன அப்படின்னா பகவான் என்ன சொல்றாங்க, உருவ வழிபாடு பண்றவங்க தான் பெஸ்ட். பட் அருவ வழிபாடு பண்றவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா ரொம்ப பிரயத்தனங்கள் போட்டு அதை அச்சீவ் பண்றாங்க ஓகேவா. பிரயத்தனங்கள் ஏன் போடணும் அப்படின்னா கண் முன்னாடி இருக்கக்கூடிய இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லும் போது ஒரு குழந்தைக்கு அந்த ஆன்சரை தெளிவா படிச்சுக்க முடியுது, புரிஞ்சுக்க முடியுது, அது போய் எக்ஸாம்ல அதை எழுதிடும் ஓகேவா. இது ஆன்சர் இந்த புக்ல இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், புக்கு ஃபுல்லா தேடி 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 அது சளைச்சு போயிடும். அது அந்த கொஸ்டின் வந்து ஆன்சர் யாரும் சொல்லி கொடுத்தா கூட அதுக்கு எப்படி இருக்காது அப்படின்னா அது மனசுல அதால பதிய வச்சுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அது என்ன ஆயிடுது, அதை தேடி தேடி பாக்குறதுல அதை கண்டுபிடிக்கிற எடுத்த பிரயத்தனத்திலேயே அது என்ன பண்ணிடுது அப்படின்னா கம்ப்ளீட்டா ஃபெடப் ஆயிடுது ஓகேவா. அந்த மாதிரிதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரயத்தனங்களை மேல மேல போட்டு போட்டு அந்த ஒரு நிலையை அவங்களால ரீச் அவுட் பண்ண முடியாததுனால அது ரொம்ப ரொம்ப கடினமான பாதை. ஆனாலும் கூட என்ன செய்யலாம், அது மூலமாவும் என்னை அடையலாம் அப்படின்னு அர்ஜுனனுக்கு அவங்க பதில் கொடுப்பாங்க ஓகேவா. அடுத்தது அடுத்த ஹாஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான பக்தி தொண்டு பண்ணுனா பகவானை நெருங்க முடியும் அப்படின்னு அதெல்லாம் பகவான் சொல்லி தருவாங்க. ஏணிப்படிகள், இது பண்ணு அல்லது இதை பண்ணு அல்லது இதையாவது பண்ணு அப்படின்னு வேற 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 பக்தி தொண்டு பகவான் சொல்லி தருவாங்க. லாஸ்ட் 10-12 ஸ்லோகாஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு பிரியமானவர்களா இருக்கிறதுக்கு என்னென்ன குவாலிபிகேஷன்ஸ் நம்மளுக்கு வளர்த்துக்கணும், நம்ம கிட்ட என்னென்ன இருக்கு, இன்னும் இல்லாததை நம்ம என்னென்னலாம் வளர்த்துக்கிட்டா நம்ம எல்லாம் பகவானுக்கு வெரி க்ளோஸ் டு ஹிம் அப்படிங்கறது பகவான் சொல்லி நம்ம இப்ப கேட்க போறோம் ஓகேவா. இப்போ நம்ம பிபிடி ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. துர்கம்மா ஸ்கிரீன் தெரியுதா? No, Mataji. நோவா. ஒரு நிமிஷம். Okay, Mataji. நான் பேக்கப்ல வச்சேன் காணும். Yes, Mataji.
வருதமா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 12 பக்தி யோகம். ஓகேவா? பக்தி சேவை, பக்தி தொண்டு, பக்தி யோகம் எப்படி வேணாலும் இந்த சாப்டர் நம்ம கால் பண்ணலாம். ஓகேவா? இதோட நம்ம வந்து பக்தி யோகம் அந்த 2வது மாடியூல் வந்து இதோட ஃபினிஷ் ஆகுது. நம்ம 11th சாப்டரோட அந்த அத்தியாய சுருக்கம் நம்ம இப்பதான் பார்த்தோம். ஸோ வி கேன் கோ ஃபார் அடுத்த ஸ்லைடு. இதுல வந்து 12ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் நம்ம பார்க்க போறோம். 12.1 7 வரைக்கும் பக்தி தொண்டே தலை சிறந்தது. உருவ வழிபாடா அருவ வழிபாடா அப்படின்னு அர்ஜுனன் கேட்ட கொஸ்டினுக்கு பகவான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உருவ வழிபாடு தான் தலை சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. 8-12 வரைக்கும் பக்தி தொண்டின் ஏணிப்படிகள். சரியா? ஒரு விதமான பக்தி தொண்டா சொல்லிட்டு இருப்பாங்க. இது செய், இது முடியலன்னா இதை பண்ணு, அதுவும் முடியலன்னா அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நிலைகளா அந்த பக்தி தொண்டை சொல்லுவாங்க. 13-20 வரைக்கும் கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றும் குணங்கள் என்னென்ன குவாலிட்டிஸ் ஒரு பக்தன் வச்சிருக்கணும். அப்படி இருந்தா நம்ம பகவானுக்கு பிரியமானவர்களா ஆவோம். ஓகேவா? அதுல அர்ஜுனனின் விசாரணை உருவ அல்லது அருவ வழிபாடு எது சிறந்தது அப்படின்னு 12.1 கேக்குறாங்க. பகவான் வந்து கிருஷ்ண பக்தியின் மேன்மை என்ன அப்படிங்கறத 12.2 வரைக்கும் சொல்றாங்க. பக்தியின் முற்போக்கு நிலைகள் என்னென்ன அப்படின்னு 8-12 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. பகவான் கிருஷ்ணருக்கு பிடித்தமான குணங்கள் 30-20 வரைக்கும். சரியா? அடுத்தது 12.1. எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத द्वादशोऽध्यायः भक्ति योगः. अर्जुन उवाच एवं सततयुक्ताये भक्तास्त्वां पर्युपासते ये साप्यक्षरम् अव्यक्तं तेषां के योगवित्तमाः. हरे कृष्ण माताजी. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? அருவவாதிகள் அப்படிங்கிறது யாருன்னா இம்பர்சனலிஸ்ட். என்ன அப்படின்னா அருவவாதிகள் ஸ்டில் தே ஆர் தேர். அருவவாதிகள் இருக்கிறாங்க, அந்த இம்பர்சனலிஸ்ட்ங்கிறது இருக்கிறாங்க. பட் அவங்க செய்யக்கூடிய பக்தி தொண்டு சிறந்ததா அல்லது உருவவாதிகள் செய்யக்கூடிய பக்தி தொண்டு சிறந்ததா அப்படின்னு அர்ஜுனன் கொஸ்டின் பண்றாங்க. நவவித பக்தி நம்ம பல வாட்டி பார்த்துட்டே வந்திருக்கிறோம். ஓகேவா? நவவித பக்தி பிரகலாதனுடைய ஸ்லோகா. சரியா? என்னென்ன பார்த்தோம்? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அப்புறம் அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சத்தியம், ஆத்ம நிவேதனம். சரியா? இந்த 9 விதமான பக்திகள் இதுல ஏதாவது ஒரு 2 நம்ம செய்யணும். அதுல முதல் 3 நம்ம ஜபம் பண்றதுலயே வந்தது ஸ்ரவணம், கீர்த்தனம் அண்ட் விஷ்ணு ஸ்மரணம்ங்கிறது. இது ஒன்னொன்னுத்தையும் செஞ்சவங்கல்ல எக்ஸாம்பிள்ஸோட இதுல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸ்ரவணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஹியரிங். அது யாரு பண்ணினாங்க அப்படின்னா மிகச் சிறப்பா அதை பண்ணினது பரீட்சித் மகாராஜ். பரீட்சித் மகாராஜ் அவங்களுக்கு இறப்பு காலம் நெடுங்க போயிடுச்சுன்னு 7 நாள்ல அவங்களுக்கு இறப்புங்கிறது வரப்போகுதுங்கும் போது அவங்க என்ன செஞ்சாங்க? பாகவத கதையை சொல்ல கேட்டாங்க சுகபிரம்மமால. ஓகேவா? அதனால அந்த ஹியரிங் அப்படின்னா அதுக்கு மகாராஜ் பரீட்சித். அப்புறம் கீர்த்தனம் யாரு அப்படின்னா சாண்டிங் ஆஃப் த ஹோலி நேம்ஸ், அது சுகதேவ கோஸ்வாமி. அவங்க கீர்த்தனங்கள் பண்ணாங்க. அத்தனை பாகவதம் கதை அத்தனையும் வந்து கிங் தான் வந்து உபவாசத்துல இருந்து கேட்டாங்க அப்படின்னா சுகதேவ கோஸ்வாமி அவங்களும் உபவாசம் இருந்து 7 நாட்களும் விடாம அவங்களுக்கு பாகவதத்தை சொல்லிட்டு கொடுத்தாங்க. அடுத்த ஸ்மரணம், ரிமெம்பரிங் த லார்ட், அது வந்து பிரகலாத் மகாராஜ். ஓகேவா? பிரகலாத் மகாராஜாவுக்கு வந்து அம்மாவோட கருவுல இருக்கும் போதே தெரியும் பகவானை பத்தின அந்த எண்ண ஓட்டங்கள் இருந்தது. அதனால எப்பவுமே என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? பகவான தன்னுடைய நினைவுலயே வச்சிட்டு இருந்தாங்க பிரகலாத் மகாராஜ். And then fourth one பாத சேவனம், சர்விங் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட். காடஸ் லக்ஷ்மி பண்றாங்கல்ல, எப்பவுமே பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க. பகவானோட திருவடி தாமரைய பிடிச்சு விட்டுண்டு அவங்களுக்கான சேவைகளை செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் காடஸ் லக்ஷ்மி. அடுத்தது அர்ச்சனம், வர்ஷிப்பிங் த லார்ட். பிருகு மகாராஜ் பிருத்து மகாராஜ். பிருத்து மகாராஜ் என்ன செய்யறாங்க? அர்ச்சனை பண்றது மூலமா பகவானை நெருங்கினாங்க. அவங்களோட டிவோஷனல் சர்வீஸ் அர்ச்சனை அப்படிங்கிறது மூலமா வந்தது. அடுத்தது 6 வந்து வந்தனம், ஆஃபரிங் த பிரேயர்ஸ் டு த லார்ட். அக்ரூரருடைய பிரார்த்தனைகள் அப்படிங்கிறது பாகவதத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். ஓகேவா? அக்ரூரர் யார் அப்படின்னா பகவானுக்கு வந்து உறவு முறைதான். ஆனா கம்சனுக்காக அவங்க வேலை பார்த்தாங்க. கம்சனுக்காக தன்னுடைய அது எதுக்காக? தன்னுடைய வாழ்நாள அந்த தனக்குன்னு ஒரு கடமை இருக்குல்ல, விதிக்கப்பட்ட கடமை இருக்குல்ல, சோ அதுக்குன்னு வருமானம்னு தேவைதானே, அதுக்காக தான் கம்சன் கிட்ட வேலை பார்த்தாங்களே தவிர பகவானை பார்க்கணும், அவங்களோட நெருங்கி அவங்களுக்கு சகவாசத்தோட இருந்துகிட்டு இருக்கணுங்கிற எண்ணம் ஒரு மனசுல இருந்தது. ஆனா அவரால் எங்க வர முடியல அப்படின்னா கோகுலத்துக்கு வர முடியல, பிருந்தாவனத்துக்கு வர முடியல. எப்ப நீ போய் கூட்டுன்னு வா அப்படின்னு சொல்லி அவருக்கு 8 வயது இருக்கும் போது கிருஷ்ணரை வந்து கூப்பிடுவான்
கம்சன் இங்க நடக்கக்கூடிய அந்த துவந்த யுத்தத்துக்கு வரணும்னு சொல்லி கூப்பிடும் போது அக்ரூரை தான் அழைக்கிறதுக்கு வராரு. ஓகேவா? அப்ப அந்த விருந்தாவனத்துக்குள்ள கால் வச்சோன்னே பகவானுடைய தேர் உள்ளார வரும்போது பகவானுடைய திருவடி பாதங்கள் அங்கங்க இருக்கிறத அவர் பாக்குறாரு. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் கால் தடம் சாதாரணமா இருக்கும். பகவானோட கால் தடங்கள்ல வந்து எண்ணற்ற அதுல வந்து சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்கும். ஓகேவா? வில் இருக்கும், அப்புறம் சங்கு இருக்கும், அப்புறம் பார்லி அந்த அது வந்து நான் சொல்றேன், அது வேற ஒரு கிளாஸ்ல இது உங்களுக்கு செப்பரேட்டா சொல்றேன். அத்தனை விதமான விஷயங்கள் வந்து பகவானுடைய திருவடிகள்ல இருக்கும். ஒரு திருவடியில 12, ஒரு திருவடியில மொத்தம் 13, மொத்தம் 25 சிம்பிள்ஸ் இருக்கும் பகவானோட. அதெல்லாம் அவர் அந்த மணல்ல அது திருவடியில ஒட்டி இருக்கிறது அந்த அந்த பதங்கள் எல்லாம் பாக்குறாரு. அதை பார்த்துட்டு அந்த மண்ணுல உழுந்து பிறண்டு அவர் என்ன செய்யறாரு, பிரார்த்தனைகளை அங்கேயே வைக்க ஆரம்பிச்சிடறாரு. பகவானை பாக்குறதுக்கு முன்னாடி, கிருஷ்ணனை பாக்குறதுக்கு முன்னாடியே அவர் அந்த அளவுக்கு என்ன செய்யறாரு, நெருங்கிய டிவோட்டி ஆயிடுறாரு. சோ வந்தனம் அவங்க பண்றது. சக்கியம் யாரு அப்படின்னா, கன்சிடர் லார்ட் பி த பெஸ்ட் ஃப்ரெண்ட். எக்ஸாம்பிள் அர்ஜுனன். தாசியம் பிகமிங் த சர்வெண்ட் ஆஃப் த லார்ட். அதுக்கு எக்ஸாம்பிள் ஹனுமான். ஆத்ம நிவேதனம் கம்ப்ளீட்டா தன்னையே as a whole சரண்டர் பண்ணிக்கிட்டது யாரு அப்படின்னா பலி மகாராஜ். கம்ப்ளீட் சரண்டர் டு த லார்ட். ஓகேவா? இவங்க இந்த நவவித பக்திக்கும் ஒரு பெஸ்ட் தி பெஸ்டா இருந்தக்கூடிய டிவோட்டிஸோட லிஸ்ட் இது. ஓகேவா? 12.2 methods. Yes, Mataji. Shri Bhagavan Uvacha Mayyaveshya Mano Emam Nityayukta Ubasate Shraddhaya Parayopetas Te Me Yukta Tamamadaha. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். யார் பக்குவாதிகள் அப்படின்னு கேட்டதுக்கு பகவான் பதில் சொல்லிட்டாங்க டைரக்டா. யோகத்தில் சிறந்தவன் உருவவாதி தான். ஏன் அப்படின்னா அவங்க செய்யக்கூடியது எப்பவுமே என்னவா இருக்கும், டிவோஷனல் சர்வீஸ் மட்டும்தான். சம்டைம்ஸ் சாண்ட் பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் எதையாவது படிப்பாங்க, சம்டைம்ஸ் கேட்பாங்க, அப்புறம் பிரசாதம் குக் பண்ணுவாங்க, அப்புறம் பகவானுக்காக ஏதாவது பொருள்களை வாங்குவாங்க, அப்புறம் டெம்பிளை கிளீன் பண்றது. இந்த மாதிரி எப்பவுமே என்ன செய்வாங்க அப்படின்னா தன்னை பத்தின விஷயத்த கம்ப்ளீட்டா மறந்துட்டு அந்த விஷயத்துல பற்றற்ற நிலையில இருந்துட்டு பகவான் மேல பிடித்தமா அவங்க இருப்பாங்க. இதுதான் என்ன அப்படின்னா பகவான் மேல மனசை நிலைநிறுத்துறதுங்கிறது. இது திவ்யமான நம்பிக்கையோட பண்றாங்க. பகவான் வந்து என்ன பண்றாங்க, நம்ம செய்யறத எல்லாத்தையும் அவங்க ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட பண்றதுனால அவங்க எல்லாம் பக்குவமானவர்கள், உருவவாதிகள் பக்குவமானவர்கள்னு பகவான் சொல்லிட்டாங்க. இப்ப 3, 4 மாதாஜி. Yes, Mataji. Yes. एत्वक्षरम् अनिर्देश्यम् अव्यक्तं पर्युपासते सर्वत्रगम् अचिन्त्यं च कूटस्थमचलं ध्रुवं सन्नियं केन्द्रीयग्रामं सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति माम् एव सर्वभूतहिते कृताः. हरे कृष्ण. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். இப்ப யார சொல்றாங்க அப்படின்னா அருவவாதிகளை சொல்றாங்க. அவங்க அதுக்கு என்ன பண்ணணும், அருவவாதிகள் எந்த குவாலிட்டிஸை தனக்குள்ள வளர்த்துக்கணும் அப்படின்னா they have to control their senses. பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி, ஓகேவா, அவங்களோட சென்சஸ் அவங்க கண்ட்ரோல் பண்ண பழகிருக்கணும். எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகணும். எல்லாருக்கும் ஈக்குவலா சர்வீஸ் பண்றது, எல்லாரையும் சமநோக்கோட பாக்குறதுன்னு அர்த்தம். ஓகேவா? அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு எல்லாரும் எதை விரும்புறாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி சேவைகளை செய்யறது. ஓகேவா? இதில் ஏன்னா அப்பதான் வந்து ஏன் எல்லோரும்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான அந்த பரமாத்மா சுரூபத்துல பார்த்தவங்க, தியானம் மூலமா அனுபவிச்சவங்க யாரு அப்படின்னா அருவவாதிகள். ஓகேவா? அவங்க நம்மளுடைய மனசுக்குள்ளேயும் உரையிறாங்க, நம்மளுக்குள்ள இருக்கிற மாதிரிதான் எல்லா உயிர்வாழிக்குள்ளயும் இருக்கிறாங்கிற அந்த விஷயம், அந்த ஞானம் அவங்களுக்கு கிடைச்சிடும் தியான யோக பயிற்சி பண்றவங்களுக்கு. சோ அதனாலதான் அவங்க என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க, மற்ற எல்லா ஜீவராசிகளையும் சமநோக்கோட பார்க்கணும், அனைவருக்கும் நல்லது நடக்கக்கூடிய விஷயங்கள்ல அவங்க ஈடுபடுத்திக்கணும்னு. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க பகவான் அடையிறாங்க. பகவான் யாரு அப்படின்னு இந்த இடத்துல அந்த தோன்றாத அருவத்துக்கு இந்த இடத்துல ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க பாருங்க. தோற்றம் அளிக்காதது, ஓகே, அது அவ்வியக்தமானது, சரியா, அது தோற்றம் அளிக்காதது, புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பது. இங்க இருக்கக்கூடிய நம்மளோட டிஃபெக்டிவ் சென்சஸ் வச்சு நம்மளால என்ன செய்ய முடியாது, அதுதான் பகவான் பிரம்ம ஜோதிர் அப்படிங்கிறது நம்மளால என்ன பண்ண முடியாது, நம்மளோட சிந்தனைக்கு கொண்டு வரவே முடியாது.
எங்கும் நிறைந்தது. எஸ், இட் இஸ். அடுத்தது சிந்தனைக்கு எட்டாதது சொல்லிட்டோம் ஆல்ரெடி. மாற்றம் இல்லாதது, நிலையானது. சரியா? அது எப்பவுமே திவ்யமானது, எட்டர்னல் நம்ம சொல்லியிருக்கிறோம். அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மை. ஓகேவா? அந்த தோன்றாத அருவத்தோட குவாலிட்டிஸ் என்னென்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியதை வந்து யாரால நெருங்க முடியும் அப்படின்னா, தியான பயிற்சியில முன்னோக்கி செல்றவர்களால நெருங்க முடியும். ஆனா அந்த தியான பயிற்சியில இருக்கிறவங்க எப்படி தன்னோட குவாலிட்டிஸை வச்சுக்கணும் அப்படின்னா, புலன்களை கட்டுப்படுத்தி இருக்கணும், எல்லாரோடையும் சமநோக்கோட பழகி இருக்கணும், எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கணும். ஓகேவா? இது வந்து எத்தனை விதத்துல எல்லாருக்கும் சாத்தியப்படுமா அப்படின்னா, சம்டைம்ஸ் இதுல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாற்றம்ங்கிறது வரும். இந்த ஒரு பாதையில சர்க்கிள் அப்படிங்கிறது நிகழும். 5 மாதாஜி. Yes, ma'am. क्लेशोऽतिगतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि कदिर्दुःखम् इत्येहवद्भिरवाप्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அந்த மாதிரி பற்றுதல் வச்சிருக்கவங்க இருக்காங்கல்ல, அருவவாதிகள் இருக்காங்கல்ல, அவங்களோட வளர்ச்சி ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா, புலன் அடக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் புலன் அடக்கணும். அப்புறம் எல்லாரையும் சமநோக்கோட பார்க்கணும். இதெல்லாம் என்ன அப்படின்னா ரொம்ப பிரயத்தனப்படணும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானது, அது கஷ்டம். ஓகேவா? ஆனா இதுவே வந்து பக்தி யோகி பண்றவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உருவவாதிகள். அவங்க என்ன செய்வாங்க, சிம்பிளா தன்னுடைய செயல்பாடுகளை சாதாரணமா செஞ்சுட்டு போவாங்க, பட் வித் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அப்ப கிருஷ்ண உணர்வோட செய்யும் போது அவங்க பண்ற எல்லாமே என்னவா இருக்குது, பக்தி தொண்டாதான் இருக்குது. இதுதான் என்ன அப்படின்னா பக்தி யோகி, ஞான யோகி. ஆனா இதுவே தியானம் மூலமா தோன்றாத அருவத்தை நெருங்குறேன் அப்படின்னு போறவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சிரமமான பாதையை அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். மத்தது 6, 7 ரெண்டும். एदु सर्वाणि कर्माणि मयि सन्न्यस्य मत्पराः अनन्येनैव योगेन मां ध्यायन्त उपासते तेषामहं समुद्धर्ता मृत्यु संसार सागरात् भवामि न चिरात् पार्थ मय्यावेशित चेतसाम्. हरे कृष्ण. இது அந்த தியான பயிற்சி பண்றவங்களோட அந்த பாதைங்கிறது கடினம்னு பகவான் சொல்றாங்க. இதுவே அந்த தியான பயிற்சி பண்றவங்களுக்கும் பக்தி யோகிக்கும், தியான யோகின்னு வச்சுக்கோங்க, இதை வந்து பக்தி யோகின்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேருக்குமான அந்த டிஃபரன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, அவங்களோட பாதை கடினம், பட் இவங்களோட பாதை சுலபம். ஏன் அது கடினம் அப்படின்னா, அவங்க வந்து உடற்பயிற்சி பண்ணணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா உடல் புலன்கள் எல்லாத்தையும் அவங்க அடக்கி ஆகணும். அப்ப யோக பயிற்சிங்கிறது அவசியம். அப்புறம் மனசை அவங்க நிலைநிறுத்தணும். ஆன்மீக தன்னுணர்வு அடையறதுக்காக என்ன செய்யணும், அவங்க ஞானத்தையும் வளர்த்துக்கணும். ஓகேவா? அந்த செல்ஃப் ரியலைசேஷன் வேணும் அப்படின்னா அவங்க என்ன செஞ்சாகணும், வேத கல்விகள் அதெல்லாம் படிச்சாகணும். அப்ப தன்னுடைய எல்லா புலன்கள், மனசு, உணர்வு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி இந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தெல்லாம் அவங்க கத்துக்கிட்டு அப்புறமேட்டுதான் அவங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னா, தியானத்துல அவங்களால நிலை கொள்ள முடியும். அப்பதான் சமாதி அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கும் அவங்களால போக முடியும். இது என்ன ஆயிடும், சம்டைம்ஸ் தே கேன் ஃபெயில். அந்த விஷயத்துல அவங்களுக்கு சறுக்கல்ங்கிறது வரும். அதனால இந்த உலகத்துல இந்த பாதை அப்படிங்கிறது தேவையற்றது. ஆனா என்ன செஞ்சா போதும், பக்தி யோகம் பண்ணா போதும். அது ரொம்ப சுலபம். ஏன்னா ஏன் சுலபம் அப்படின்னு சொன்னா, அர்ச்சாங்க விகிரகத்துக்கு என்ன செய்ய போறோம், டிவோஷனல் சர்வீஸ் பண்ண போறோம். ஓகேவா? பகவானுக்காக என்ன செய்வோம், நம்ம பூக்கள் வாங்கி பூ தொடுத்து கொடுக்கறது, அப்புறம் ட்ரெஸ் அதை தைச்சு கொடுக்கறது, அப்புறம் கோவில் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த கோவிலை சுத்தி எல்லாத்தையும் கிளீன் பண்றது, அப்புறம் பகவானுக்கு இது எதுவுமே நம்மளால உடலால செய்ய முடியலையா, என்ன செய்யலாம், மனசால நம்ம வந்து பகவானுக்கான கைங்கரியங்களை நம்ம வந்து பண்ணணும். அப்படி அது நம்ம உடம்பு இடம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்வோம், கீர்த்தனங்கள் பாடுறது. ஓகேவா? அப்புறம் கோவில் பிரசாதம், பகவானுடைய பிரசாதத்தை சாப்பிடுறது, இது எதுலையுமே நம்ம என்ன ஆக மாட்டோம் அப்படின்னா ஃபெயிலியர் அப்படிங்கிறது வராது. இந்த பாதையில இருந்து நம்ம எங்கேயாவது சறுக்குவோமா அப்படின்னு கேட்டா சறுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் அது கடினம், இது சுலபம்னு பகவான் சொல்றதுக்கான காரணம். தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிரித்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவன் நான். பகவான் தான் என்ன செய்யறாங்க, நம்மள இந்த பர்த் டெத் சைக்கிள் இருந்து காப்பாற்றக்கூடியவங்களா இருக்கிறாங்க. மிருத்யு சம்சார சாகராத், இது என்ன நமக்கு, இது துக்காலயம்னு சொல்லியாச்சு. ஓகேவா? இந்த பௌதிக உலகங்கிறது துக்காலயம். அப்ப என்ன செய்யணும், நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாத்தையும் நம்ம கிருஷ்ண கர்மாவா மாத்திக்கிட்டோம், பகவானுக்கான சேவைகளை நம்ம மாத்திக்கிட்டோம், நம்மளோட மனசை அவங்க மேல தியானம் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா, அதுவும் எந்த அர்ச்சா விக்கிரகத்து மேல, பகவானோட சச்சிதானந்த சுரூபத்து மேல நம்மளுடைய நிலைப்பாடை வைக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப பகவானே
ஸ்வயம் அவங்களே வந்து நம்மள காப்பாத்திட்டு போறாங்க. ஓகேவா? இதுவே யோக சக்தி பண்றவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் தியானம் பண்றேன், நான் வந்து சமாதி நிலைக்கு போறேன் அப்படின்னா அவங்களுக்குன்னே சில சித்திகள்லாம் கிடைச்சிருக்கும். அது மூலமா அவங்க மற்ற கிரகங்களுக்கு ஏற்றம் பெறுவாங்க. அவங்க தன்னையே தான் இடம் பெயர்த்துக்கணும். ஓகேவா? இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு அவங்களோட சுய முயற்சி தேவை. ஆனா ஒரு பக்தனா இருக்கிறவங்க எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம். பகவானே வந்து இந்த கீழான இந்த லோகத்துல இருந்து நம்மள அவங்களுடைய லோகத்துக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஓகேவா? 8 மெத்தட்ஸ். मयि एव मन आदत्स्व मयि बुद्धिं निवेशये निवसिष्यसि मयि एव अद ऊर्ध्वं न संशयः. हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. இனிமேல் வந்து படிநிலைகள் வரப்போகுது. எப்படியெல்லாம் பகவான் கிட்ட பக்தி செலுத்தணும். அதுல ஃபர்ஸ்ட் தி மோஸ்ட் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அனன்ய பக்தி. ஓகேவா? அதுதான் என்ன அப்படின்னா தலை சிறந்த பக்தி அனன்ய பக்தி. அதாவது நம்ம வந்து கொஞ்சம் கூட மனசை வந்து கலங்கம் இல்லாம நம்ம ஒரு பக்தி செலுத்துறோம் அப்படின்னா அதுதான் அனன்ய பக்தின்னு சொல்லுவோம். அன்னலாய்டு டிவோஷனல் சர்வீஸ்ன்னு பேரு. முழு முதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. ஓகேவா? மச்சித்தா மத்கத பிராணா இதை சொல்லியிருக்கணும். என்னுடைய உணர்வில் என்னுடைய பாதுகாப்பில் நீ இருப்ப. எப்ப? அதுவும் பகவானுடைய கருணையினாலேயே. எப்பவுமே ஒரு பக்தனானவன் பகவானை நினைச்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பகவான் என்ன செய்வாங்க? மெர்சி காட்டுவாங்க, கருணைங்கிறது காட்டுவாங்க. அவங்களோட பார்வைக்கு கீழே நம்மள வச்சுப்பாங்க. ஓகேவா? நமக்கு அது தெரியாது. அதுக்கு ஒரு கதை சொன்னோம்ல, நான் கூடவே வரேன்னு சொன்னவங்க திடீர்னு பார்த்தா அவனுக்கு திரும்பி பார்க்கும்போது ஒரு பேரா ஃபுட் ஸ்டெப்ஸ் தான் இருந்தது. பார்த்தா அவ்வளவு நேரமும் பகவான் தான் அவனை சுமந்துட்டு வந்தாங்க அப்படிங்கறது இந்த இடத்துல ரிலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. சோ பகவான் மேல நம்மளோட மனசை நிலைநிறுத்திட்டு நமக்கான எல்லா செயல்பாடுகளையும் பகவானுக்காக திறந்துட்டோம் அப்படின்னா அப்ப பகவானுடைய வாழறோம் அப்படிங்கறதுல எந்த ஐயமும் இல்லை. இது வந்து ஃபர்ஸ்ட் தலை சிறந்த. இது பண்ணலையா அப்படின்னா சாதனா பக்தியாவது பண்ணுங்கன்னு பகவான் சொல்றாங்க. 9 மெத்தட்ஸ். अधचित्तं समाधातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन तदो माम् इच्छाप्तुं धनञ्जय. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில். ஓகேவா? நம்மளால அன்டிவேட்டடா அன்பிளின்ச்டு அப்படின்னு சொல்றோம்ல, அதை வந்து நம்மளால கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நம்மளோட மனசை பகவான் மேல நிலைநிறுத்த முடியல அப்படின்னா ஓகே யூ கம் டு திஸ், இந்த ஒரு ஆப்ஷன் எடுத்துக்கோங்கிறாங்க. அது என்ன அப்படின்னா பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. சில ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வச்சிருக்காங்கல்ல, இது எல்லாத்தையும், அதாவது சாதனா பக்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னா பழக்கத்தில் பக்தி தொண்டுன்னு அர்த்தம். நம்ம எல்லாம் பண்றது, இப்ப நம்ம எல்லாருமே பண்றது என்ன அப்படின்னா பழக்கத்துல ஒண்ணு நம்ம பிராக்டிஸ் பண்ணி அத அந்த பக்தி தொண்டை நம்ம என்ன பண்றோம், நம்மளோட வாழ்க்கையில நம்ம செயல்படுத்த ஆரம்பிக்கிறோம். ஓகேவா? நம்ம இந்த மாதிரி படிக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி சத்சங்கத்துல இணையறது, அப்புறம் பகவானை பத்தி பாடல்களை பாடுறது, அப்புறம் நாம ஜபம் பண்றது. சரியா? இதெல்லாம் என்ன அப்படின்னா பழக்கத்தில் பக்தி தொண்டு. இதெல்லாம் தான் என்ன அப்படின்னா பகவானை நெருங்கறதுக்கான வழிமுறைகள்னு சொல்லப்பட்டிருக்குது வேதங்கள்ல. சோ பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. நீ என்ன அடையணும்னு நினைச்சிட்ட அப்படின்னா உன்னால வந்து மனசை கண்ட்ரோல் பண்ணி என்கிட்ட வர முடியல, அனன்ய பக்தி பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் யூ கேன் டூ சாதனா பக்தி. இதை பண்றது மூலமா நம்மளுடைய விருப்பங்கிறது நிறைவேறும். அப்ப பகவான் கிட்ட நம்மளால இன்னும் க்ளோஸரா போக முடியும் அப்படின்னு செகண்ட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. 12.10 மெத்தட்ஸ். अभ्यासेऽप्यसमर्थोऽसि मत्कर्म परमो भव मत् अर्थम् अभिकर्माणि कुर्वन् सिद्धिमवाप्स्यसि. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து ஒரு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு அந்த பௌதிக உலகத்துல உழைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நம்மளுடைய உழைப்புங்கிறது தேவைப்படுது. அப்புறம் நம்ம உழைச்சோம் அப்படின்னா நமக்கு பணம்ங்கிறத சம்பளம்ங்கிறத அவங்க கொடுக்குறாங்க. ஓகேவா? அந்த இடத்துல என்ன இல்லை அப்படின்னா நம்மளோட உழைப்பு அவங்களுக்கு கொடுக்குறோம், அவங்களோட பணத்தை நமக்கு கொடுக்குறாங்க. சரியா? அவங்களுக்கு தேவை உழைப்பு, நமக்கு தேவை பணம், இவ்வளவு மட்டும்தான். ஆனா பகவானுக்கான சேவை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இன்னும் ஒரு விஷயம் இன்வால்வ் ஆகுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அன்பு, லவ் அண்ட் டிவோஷன். இதுதானே 9th சாப்டர்ல பார்த்தோம் நம்ம. வித் லவ் அண்ட் டிவோஷன் நீங்க வந்து பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் இதுல ஏதாவது ஒண்ணு நீங்க கொடுத்தீங்கன்னா கூட பகவான் என்ன பண்றாங்க, அதை ஏத்துக்கிறாங்க. அதுதான் இந்த இடத்துல. அதாவது நம்ம பகவானுக்காக சேவைகளை செய்யணும். இதுதான் என்னன்னா நிஷ்காம கர்ம யோகம். அனன்ய பக்தி பண்ண முடியலையா, அந்த சகாம அந்த பக்தியை பண்ணுங்க. அதுவும் பண்ண முடியலையா, சகாம இல்ல லாஸ்ட் டைம் பார்த்து சாதனா பக்தி, சாரி சாதனா பக்தி. சாதனா பக்தியும் பண்ண முடியலையா, உங்களால அந்த ஒழுக்க நெறி கோட்பாடுகளை உங்களால கடைபிடிக்க முடியலையா,
ஓகேவா? அப்ப நம்ம என்ன செய்யலாம்? நிஷ்காம கர்மயோகம் நம்ம எல்லாராலையும் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறது நிஷ்காம கர்மயோகம். ஏன்னா கலியுகத்துக்கு எத்தனையோ விதிகள் நமக்காக விதிக்கப்பட்டிருக்குது. அதுல நம்மளால எப்பவுமே மனசை லயிச்சு பகவானுக்கான சேவைகளை செய்ய முடியல அப்படின்னா நம்மளால பண்ண முடியறது எப்படின்னா கர்மயோகம் பண்ண முடியும். பக்தி யோகம் போலனாலும் கர்மயோகம்ங்கிறது செய்ய முடியும். ஏன்னா we have to do our duties without fail. ஓகேவா? அதை எப்படி பண்றது அப்படின்னா அதுலதான் நிஷ்காம, அப்புறம் சகாம, அப்புறம் கர்மகாண்டான்னு 3 பார்த்தோம் நம்ம செகண்ட் சாப்டர்லயே. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடல், சரியா? அந்த பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையும் நம்மளால ஃபாலோ பண்ண முடியலன்னா எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. நீ செய்யக்கூடிய சர்வீஸ எனக்கு பண்ணு. ஓகேவா? ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். இப்ப வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்குன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு ஆச்சாரியாவை போப்போம். அவங்க என்ன செய்வாங்க, நீ இதெல்லாம் பண்ணு. அதாவது ஏர்லி மார்னிங் நீ வந்து கண் முழிச்சுக்கோ, அப்புறம் டெம்பிளுக்கு நீ பகவானுக்காக போயிட்டு பிரார்த்தனைகள்லாம் வச்சிரு, அப்புறம் பகவானுக்காக பூ கட்டி கொடுக்கறது, அப்புறம் நாம ஜபங்கள் பண்றது, அப்புறம் பாகவதம் பகவத்கீதை இதெல்லாம் கேட்கறது. இதெல்லாம் கூட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நிலைகள். இதெல்லாம் தான் என்ன அப்படின்னா நம்மளால செய்ய முடிஞ்ச பிரின்சிபல்ஸ். ஓகேவா? இத பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் கூட பண்ண வேண்டாம். காலையில ஏந்திரிக்கிறதோ நாமஜபம் பண்றதோ இதெல்லாம் முடியல, பாகவதம் கேட்கறது பகவத்கீதை பண்றது இதெல்லாம் என்னால பண்ண முடியல அப்படின்னா ஒண்ணு செய்யும். என்ன செஞ்சா போதும்? விதிகளை பின்பற்றலன்னா உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை மட்டும் நீ செய்யி, ஆனா எனக்காக செய்யி. இப்ப கிருஷ்ண பக்தி பிரச்சாரம் பண்ணவங்களால நம்மளால இருக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சாரம் பண்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல. ஓகேவா? அது என்னென்ன தேவை? பக்தி பிரச்சாரம் பண்றவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா இப்ப நம்மளோட மேங்களூர் இஸ்கான் கோயில் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நிலம் தேவை, பணம் தேவை, அப்புறம் அதுக்குன்னு அவங்க அங்க வேலை பாக்குறவங்க எல்லாருக்கும் சம்பளம்ங்கிறது கொடுக்கணும். சரியா? இவ்வளவும் தேவை. ஒரு ஒரு பிசினஸ் அப்படின்னு வச்சுக்கோ, நம்ம பௌதிக உலகத்துல ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஏதோ ஒரு ஃபேக்டரியை கட்டுறோம் அப்படின்னா ஃபேக்டரிக்கு வந்து நிறைய ஆட்கள் நம்ம அந்த இடத்துல வந்து வேலைக்கு அவங்கள அந்த இடத்துல வேலைக்காக வைப்போம். அவங்க எல்லாருக்கும் நம்ம வேஜஸ்ங்கிறது கொடுக்கணும். சரியா? இதெல்லாம் வந்து மெட்டீரியல் திங்ஸ். இதுவே பகவானுக்காக செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக செயல்பாடுகள் ஆயிடும். சோ நம்ம சம்பாதிக்கிற அளவு என்ன பணம் இருக்குதோ அதுல 50% ஆஃப் த அமௌண்ட் என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட கைங்கரியத்துக்கு அவங்களோட சேவைகளுக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஓகேவா? இதுதான் வந்து டூ யுவர் டியூட்டி, அதை எனக்காக செய்யின்னு சொல்றது என்ன அப்படின்னா நம்ம என்ன வாங்குறோமோ நமக்காக என்ன ஊதியம்னு கிடைக்குதோ அதை வந்து நம்ம ஒரு கோவில் நிர்மாணத்துக்கோ அல்லது கோயிலை வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ட் பண்ண கோவிலை வந்து நம்ம நிர்வாகம் பண்றதுக்கோ இல்ல அங்க இருக்கக்கூடியவங்களுக்காக வேஜஸ் கொடுக்கறதுக்கோ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம ஈட்டக்கூடிய வருமானத்துல இருந்து சிறிதளவு கொடுக்கலாம். டொனேஷன் அப்படிங்கிறது இதுதான் வந்து எனக்காக செயலாற்று அப்படிங்கிறது என்ன அப்படின்னா you have to do your duty. prescribed duty என்னவோ அதை நீ பண்ணு. எந்த விதமான பிரின்சிபல்ஸையும் ஃபாலோ பண்ண முடியலன்னா அப்படின்னா நீ வந்து கர்மயோகமே பண்ணு. ஆனா அந்த கர்மயோகத்தை எப்படி பண்ற அப்படின்னா நிஷ்காம கர்மயோகமா பண்ணு. எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வருவாய். 11 மதஜ். अदैतदप्यशक्तोऽसि कर्तुं मद्योगम् आश्रितः सर्वकर्मबलत्यागं तद गुरु यदात्मवान्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில், இந்த மாதிரி எல்லாத்தையும் பகவானுக்காக சரண்டர் பண்ணிக்கிறேன், நான் என்னுடைய செயல்பாடுகளை பண்றேன், ஆனா அவங்களுக்கு நான் சரண்டர் பண்றேன் அப்படின்னு பண்ண முடியலன்னா உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். ஓகேவா? இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண முடியல, ஐ காண்ட் டூ அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், உன்னோட செயலோட விளைவுகள் இருக்கு பாத்தீங்களா, அதையாவது நீ தியாகம் செய். நம்ம ஒரு கதை படிச்சோம்ல, இந்த ஒரு கதை ஒண்ணு சொன்னோம் பகவத்கீதையோட மகாத்மியம் சொல்லும் போது, ஒரு ஒரு மாடு ஒண்ணு அது வந்து இறக்கும் தருவாயில இருக்கும்போது அது படக்கூடிய கஷ்டத்தை பார்த்துட்டு ஒருத்தவங்களும் என்ன செய்யறாங்க, நான் இது வரைக்கும் புண்ணிய செயல்கள் ஏதாவது செஞ்சிருந்தேன்னா அதோட விளைவுல ஒரு பகுதியை இந்த மாடுக்கு கொடுங்க. ஓகேவா? அப்படின்னு வேண்டிக்கிறாங்களா? அதுல ஒரு ப்ராஸ்டியூட் லேடி என்ன செஞ்சாங்க, அவங்க செஞ்ச ஏதோ ஒரு புண்ணியம் அப்படின்னு அவங்க மனசுல நினைச்சுட்டு அதோட விளைவுகளை, அதுக்கு புண்ணிய விளைவுகள் இருந்தது அப்படின்னா அந்த புண்ணிய விளைவுகளை நான் இதுக்காக கொடுக்குறேன் அப்படிங்கும் போதுதான் அதுக்கு என்ன கிடைச்சது, அந்த உடல்ல இருந்து லிபரேஷன்ங்கிறது கிடைச்சது. அந்த கஷ்டப்படக்கூடிய அந்த ஆத்மாங்கிறது அந்த மாடின் உடலில் இருந்து அது வெளியேறி அது போயிடுச்சு. ஓகேவா? அது சென்று பகவானுடைய திருவடிக்கு போன போது பகவான் சொல்லி அனுப்புறாங்க, இந்த மாதிரி இன்னொருத்தவங்க செஞ்ச ஒரு புண்ணிய காரியம் அதோட விளைவு அவங்க தியாகம் பண்ணதுனால உனக்கு இந்த ஏற்றம்ங்கிறது கிடைச்சதுன்னு. ஓகேவா? சோ நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாது,
என்னடா இது விளைவுகளை வந்து விட சொல்றாங்களே பகவான். இப்ப இந்த சொன்ன இந்த கதையை இந்த இடத்துல நீங்க ரிலேட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பகவானுக்காக சேவையை நம்மளால டைரக்டா பண்ண முடியல, நம்மளால பொருள் உதவியோ உடல் உதவியோ பண்ண முடியலன்னா நம்ம செய்யக்கூடிய செயல்களின் விளைவுகளால் வரக்கூடிய அந்த பலன்கள் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் நம்ம தியாகம் பண்ணிடணும். அதை பிடிச்சு வச்சுக்க கூடாது. ஓகேவா? தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். விளைவுகளையே என்ன வேண்டாம்னு சொல்றீங்களே மாதாஜி, இப்ப விளைவுகளை வந்து நம்ம தியாகம் பண்ணணும் அப்படின்னா நம்ம இவ்வளவு நாள் வச்சிருக்கணும்னு நினைக்கிறோமான்னா, நம்ம தியாகம் பண்ணலனாலும் கூட நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளோட விளைவுகள் வந்து நம்மளை எப்பவுமே ரட்சணை பண்ணிக்கிட்டே இருக்கும். அது என்ன அப்படின்னா, தானம் கொடுக்கறது, தவம் பண்றது, யாகம் பண்றது. ஓகேவா? யாகம், தானம், தவம் இந்த மூணுத்தையும் பத்தி நம்ம 17 and 18 சாப்டர்ல பார்ப்போம். இந்த 3 செயல்பாடுகளையும் நம்ம இந்த பௌதிக உலகத்துல இருந்தாலும் கூட, அதுவும் கலியுகத்துல இருக்கும்போது கூட நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி செய்யும் போது நம்ம என்ன செய்ய வேண்டாம், அதை தியாகம் பண்ணணும் அவசியம் இல்ல. அதோட பலன்கள் நம்மளை எப்பவுமே ரட்சணை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? சோ நம்மளால உடல் உதவி பொருள் உதவி பண்ண முடியாத பட்சத்துல நம்ம என்ன செய்யலாம், அந்த புண்ணிய விளைவுகளை தியாகம் பண்ணலாம். சரியா? இது என்ன அப்படின்னா சகாம கர்மயோகம். ஓகேவா? சோ கர்மயோகம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த கர்மயோகத்துல நிஷ்காம கர்மயோகம் பண்ணுனாங்க. அதை பண்ண முடியலையா, சகாம கர்மயோகத்தையாவது பண்ணு. அதுவும் பண்ண முடியலையா, தியானம் பண்ணு, ஞானம் பண்ணு அப்படின்னு அடுத்தது வரும். 12 மதஜ். श्रेयो हि ज्ञानमभ्यासाच् ज्ञानात् ध्यानं विशिष्यते ध्यानात् कर्मबलत्यागात् शान्तिरनन्तरम्. हरे कृष्ण माताजि. ஹரே கிருஷ்ணா. இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். ஓகேவா? நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளோட அந்த பலன்களை உன்னால தியாகம் பண்ண முடியலையா, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யறேன், நான் எதுக்கு அந்த பலனை தியாகம் பண்ணணும், அது என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு அது ஒரு புண்ணிய அது ஒரு பலனை கொடுக்கும் இல்ல அப்படின்னு நினைக்கிறோம்ல. அப்படி இருந்தா நீ உன்னுடைய ஞானத்தையாவது விருத்தி செய்து கொள். ஞானம்ங்கிறது என்ன, பகவானை பத்தின அறிவு. ஓகேவா? அது கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் இந்த சரிக்கு வர்ற இந்த ஏணிப்படிகள் நம்மளால மறுபடியும் ஏத்தி விடும். ஓகேவா? இது இல்லைன்னா அதை பண்ணுன்னு அடுத்தடுத்தது கிரேடு குறையுது இல்ல. அப்படி இல்லாம இந்த ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சகாம கர்மயோகத்துல இருந்து நிஷ்காம கர்மயோகத்துக்கு நம்மள முன்னேற்றம் படுத்திக்கலாம். அதனாலதான் பகவான் சொல்றாங்க, நீ ஞானத்தையாவது விருத்தி செய்து கொள். ஞானம்ங்கிறது எது மூலமா கிடைக்கும், பகவானை பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்மளால நம்மளுடைய ஞானத்தை விருத்தி பண்ணிக்க முடியும். ஞானத்தை விட தியானம் சிறந்தது. சரி, படிச்சு பண்ணணுமா, படிக்கிறதுக்கு என்னால முடியாதே அப்படின்னா ஒண்ணும் இல்ல. உன்னுடைய உடல் மனசு எல்லாத்தையும் அடக்கி உன்னுடைய மனசுக்குள்ள நான் இருக்கிறேங்கிற அந்த ஒரு விஷயத்த நீ உன்னோட மனசுல நிலைநிறுத்து. அது எப்ப வரும், தியானம் கைகூடுன்னா அது வரும். நம்மளோட மனசுக்குள்ள பரமாத்மா இருக்கிறாங்க. இந்த உடலுங்கிறது இந்த சேவை யாருக்காக பண்ணணும் அப்படின்னா பகவானுக்காக பண்ணணும். ஏன்னா அந்த உடலை கொடுத்ததே யாரு அப்படின்னா பகவான். சரியா? இந்த பௌதிக உடல் கிடைச்சதுக்கு காரணமான அவங்களுக்கு நம்ம நம்மளோட இந்த உடலை வச்சு சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அப்ப வரும் தியானம் பண்ணா. தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட எது சிறந்தது அப்படின்னா செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல். எகைன் என்ன சொல்றாங்க பகவான், தியாகம் செய்யறது, நம்மளுடைய செயல்பாடுகள் எதா இருந்தாலும் அதோட பலனை நம்ம பகவான்கிட்ட கொடுத்துறது சிறந்தது. இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். ஓகேவா? அந்த தியாகம் பண்றதுங்கிறது என்ன அப்படின்னா அப்படி ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட நமக்கு கொடுக்குது. அந்த ப்ராஸ்டியூட் அவங்க என்ன யோசிச்சாங்க, நம்ம ஏதாவது நம்ம புண்ணிய பலன்கள் பண்ணிருக்கோமா, அப்படி ஏதாவது பண்ணியிருந்தா அதை நம்ம இங்க தியாகம் பண்ணுவோம்னு கொடுத்தாங்க. ஓகேவா? அது என்ன அவங்க கேட்டாங்க, அது கேட்டதுக்கான புண்ணிய பலன் எவ்வளவு எதுவுமே தெரியாத போதே அவங்க என்ன செஞ்சாங்க, ரொம்ப சிம்பிளா அந்த தியாகத்தை பண்ணிட்டு அவங்க பாட்டு நிம்மதியா இருந்தாங்க. இந்த இந்த ஆத்மா, இந்த மாடு அந்த உடலை விட்டு சென்ற ஆத்மா மறுபடியும் இன்னொரு அந்தனர் அந்த குடும்பத்துல பிறந்து, சிறந்த அந்தனர் குடும்பத்துல பிறந்து தன்னுடைய முன்ஜென்ம அந்த அந்த கதையை ஞாபகம் வச்சுட்டு இருந்து அது தேடும் போதுதான் ப்ராஸ்டியூட் கிட்ட போய் அது கேக்குது, நீ என்ன ஒரு பலனை நீ தியாகம் பண்ணுன, எனக்கு இப்படி ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு உடலானது கிடைச்சது அப்படின்னு அவங்க கேட்கும் போதுதான் அந்த லேடி சொல்லுவாங்க, அந்த கிளி சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு ஸ்லோகாவை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? சோ அவங்களுக்கு அப்ப என்ன கிடைச்சது அப்படின்னா மன அமைதிங்கிறது கிடைச்சது. சரியா? சோ இந்த மாதிரி ஒண்ணா அனன்ய பக்தி பண்ணலாம். அப்படி இல்ல அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அடுத்து சாதனா பக்தி, பழக்கத்தில் பக்தி தொண்டு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்குது. அதெல்லாம் பண்ணா பகவான் அடைய முடியும். சோ அதை பண்றதுக்கு எனக்கு டைம் இல்ல, அதை பண்றதுக்கு எனக்கு மூட் இல்ல அப்படின்னா நீங்க என்ன செய்யுங்க, கர்மயோகம் பண்ணுங்க. கர்மயோகத்துல 2 டைப் இருக்குது. ஒண்ணு நிஷ்காம கர்மயோகம், இன்னொன்னு சகாம கர்மயோகம். அதுவும் இல்லையா, நீ தியானம் பண்ணு, ஞானத்தை விருத்தி செய். அதுவும் பண்ணலையா, பலன்களையாவது நீ திறந்துடு. பலன்களை நீ திறந்தினாலே உனக்கு என்ன கிடைக்கும், மன நிம்மதிங்கிறது கிடைக்கும்னு சொல்லி பகவான் என்ன செய்யறாங்க, பக்தி தொண்டு பண்றதுக்கான வழிமுறைகள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்ப 13 and 14ல
எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக, இப்ப என்ன வரும் அப்படின்னா தூய பக்தனின் குவாலிட்டிஸ் எல்லாத்தையும் சொல்ல போறாங்க. எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக, ஓகேவா. அவனுக்கு வந்து இந்த உடல்ங்கிறது யார் கொடுத்தது அப்படிங்கிறது ஒரு பக்தனுக்கு தெரிஞ்சிருது, ஓகேவா. அதனால தன்னுடைய உடலை கூட அவன் என்ன சொந்தம் கொண்டாட மாட்டான், ஓகேவா. தன்னை உரிமையாளனாக தன் உடலுக்கு கூட சொந்தம் கொண்டாடவன் தான் வச்சுட்டு இருக்கக்கூடிய திங்ஸ்க்கெல்லாம் அவன் வந்து ப்ரொப்ரைட்டர்ஷிப் கேட்க போறான் இல்ல, ஓகேவா. அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, ஏன்னா எல்லா செயல்களுக்கும் காரணம் யாரு, பகவான் தான். அப்ப நம்மளால எதுவுமே நடைபெறல, நம்ம எல்லாம் ஒரு சிறு கருவிதான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுனால அகங்காரம்ங்கிறத அவனை விட்டு ஓடி போயிடும். இன்ப துன்பங்களில் சமநிலையுடையவனாக, இருமைகள் அப்படிங்கிறது அவனுக்கு கிடையாது. ஏன்னா உடல் பெறக்கூடிய அந்த இன்பமோ துன்பமோ என்ன அப்படின்னா அசாஸ்வதமானது, தற்காலிகமானது. இந்த உடலை விட்டுட்டு அப்படின்னா இந்த ஆத்மாவுக்கு என்ன கிடையாது, இந்த இன்பமோ துன்பமோ இந்த ஆத்மாவை பாதிக்க போறது இல்ல. அந்த ஞானம் அவனுக்கு கிடைச்சதுனால சமநிலையோட இருக்கிறான், சகிப்புத்தன்மையோட இருக்கிறான், எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். யாரு வெரி க்ளோஸ் டு ஹிம் அப்படிங்கறது பகவான் வந்து இந்த குவாலிட்டிஸ் சொல்லியிருக்கிறாங்க. 15 மெத்தட். यस्मान्नोत्विजते लोकः लोकान्नोत्विजते जयः हर्षामर्षभयोद्वेगैर्मुक्तो यस च मे प्रियः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அடுத்த செட் ஆஃப் குவாலிட்டிஸ் கொடுக்குறாங்க. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல் இருப்பாங்க, யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல். ஏன்னா அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, எல்லாமே பகவானுக்காக அர்ப்பணம் பண்ணிடுறாங்க. சோ தன்னுதுன்னு எதையும் அவங்க எடுத்து வச்சுக்கிறது இல்ல, ஓகேவா. அப்புறம் அடுத்தவங்கள்ட்டையும் என்ன சொல்றது இல்ல, எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு அடுத்தவங்களை தொல்லையும் பண்றது கிடையாது. இன்பமோ துன்பமோ எல்லாத்தையும் சமனோ கூட அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு பயம்ங்கிறது இல்ல. ஆசை இருந்தா தானே பயம் இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம், ஓகேவா. ஆசை இருந்தா தானே ஏக்கம்ங்கிற விஷயம் இருக்க போகுது. அவங்க ஆசையே இல்ல, பற்றற்ற நிலையில இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி எந்த ஒரு பௌதீக விஷயங்களும் அவங்களை பாதிக்காது, சமநிலையோட அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். 16 மெத்தட். अनपेश शुचिर्दक्ष उदासीनो कदव्यतः सर्वारंभ परित्यागी यो मद्भक्त समे प्रियः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் மிகவும் பிரியமானவன். அடுத்த செட் ஆஃப் குவாலிட்டிஸ், ஓகேவா. அவங்க சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் என்ன பௌதிக செயல்பாடுகளை அவங்க நிறுத்திப்பாங்க. அப்படியே செய்யக்கூடிய செயல்பாடுகள் இருந்தாலும் பற்றற்ற நிலையில செய்வாங்க. ரொம்ப தூய்மையா, ஓகே, கிளென்சிஃபைடா இருப்பாங்க. ஏன்னா நாம ஜபம் பண்றது, டிவோஷனல் சர்வீஸ் பண்றது அவங்களை என்ன ஆகும், அக தூய்மை புற தூய்மை பேண வைக்கும். அப்புறம் நிபுணனாக, ஞானம், எல்லா ஞானமும் அவங்களுக்கு கிடைச்சிருது. அப்ப அவங்க ஞானத்தை விருத்தி பண்ணதுனால அவங்க நிபுணனா இருப்பாங்க, டேலண்டட் பர்சன். கவலைகள் இல்லாம இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த விதமான வழிகளும் அவங்களை துன்புறுத்த போறது இல்ல. அவங்க எனக்கு பிரியமானவன். 17 மெத்தட்ஸ். यो न हृष्यति न द्वेष्टि न चोषति न कांक्षति शुभाशुभ परित्यागी பக்திமான் யஸ மே பிரியः. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, ஓகேவா. இந்த 4 விஷயங்கள், இது 4மே என்ன பண்ணிடும், நம்மள கட்டுண்ட ஆத்மாவாக்கிடும். நம்ம எல்லாம் we are all conditioned அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த 4 விஷயங்களை நம்ம எப்பவுமே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம், அதுதான். மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, இருக்கிற செயல்பாடுகள் எல்லாமே அமங்கலமானதுதான் எக்ஸப்ட் டிவோஷன் சர்வீஸ் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தர்கள். அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். பிரகலாத் மகாராஜ் ஸ்டோரி இந்த இடத்துல நம்ம ரிலேட் பண்ணி பார்த்துக்க முடியும். அவங்களுக்கு வராத துன்பமே இல்ல. தன்னுடைய பெற்ற தந்தையாலே அவங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னா விஷம் கொடுக்கப்பட்டாங்க. அப்புறம் கல்லோட சேர்த்து கட்டப்பட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, இதுல கடல்ல இறக்குனாங்க, யானையின் காலால இடற வச்சாங்க, சரியா. அப்புறம் நெருப்பு குண்டத்துக்குள்ள தூக்கி அவங்கள போட்டாங்க. எல்லாத்துல இருந்தும் அவங்கள ரட்சணை பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். ஏன் அப்படின்னா அவங்களோட ஸ்மரணம் எதை நோக்கி இருந்தது அப்படின்னா பகவானே தான் எப்பவுமே சிந்திச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனாலதான் அவங்களுக்கு என்ன கிடைச்சது, பகவானுடைய அந்த அருள்ங்கிறது கிடைச்சது. அவங்க வச்ச பிரார்த்தனைகளுக்கு பகவான் இசைந்து கொடுத்தாங்க. 18 and 19 மெத்தட்ஸ். எஸ் மாதாஜி. समशत्रौ च मित्रे च तदा मानापमानयो शीतोष्णसुखदुःखेषु समसङ्गविवर्जितः तुल्यनिन्दास्तुतिर्मौनी सन्तुष्टो येन केनचित् अनिकेतस्थिरमधिर्
भक्तिमान् मे प्रियो नरः. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மானவமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து, ஓகேவா, இது எல்லாமே என்ன அப்படின்னா டுவலிட்டிஸ் தான் கொடுத்திருக்காங்க, இருமைகள். ஒண்ணு இது இல்ல அது, இதுக்காக தான் நம்ம யோசிப்போம், நம்ம அதுக்காக தானே புலம்புவோம், இது எல்லாமே ஓகேவா. நண்பர்கள் எதிரிகள் ரெண்டு பேரும் சமமா பாவிக்கிறாங்க. அப்புறம் இத்தனை அந்த ஆப்போசிட் திங்ஸ் இருக்குல்ல, மானம் அவமானம், இன்பம் துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி, இந்த விஷயங்கள் எல்லாத்திலும் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு, அதாவது ஐசோலேட் பண்ணிக்கிறாங்க, இந்த பௌதிக செயல்பாடுகள் எல்லாத்துலேருந்தும் தன்னை ஐசோலேட் பண்ணிக்கிறாங்க. மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இவங்க நம்ம இதுல கோஸ்வாமி ஸ்டோரி ஒண்ணு பார்ப்போம். இந்த இடத்துல சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, இந்த பிருந்தாவனத்தின் 6 கோஸ்வாமிகள் அந்த பிக்சர் காட்டும்போது உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். 6 கோஸ்வாமிகள், அவங்க எல்லாருமே என்ன அப்படின்னா புலன்களை கண்ட்ரோல் பண்ணவங்க, அதனாலதான் கோஸ்வாமிஸ்ன்னு சொல்றாங்க. புலன்களை அந்த இச்சைக்காக உழைக்கிறவங்க எல்லாருமே கோதாசர்கள் அப்படின்னு சொல்லப்படும், ஓகேவா. சோ அவங்க எல்லாம் வந்து அந்த சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதர்ஸ், ஓகேவா. அதுல சனாதன கோஸ்வாமி வந்து ஒரு 70 இயர்ஸ்க்கு மேல வரைக்கும் வாழ்ந்தவங்க, சரியா. அவங்க எல்லாம் யாரு அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபுவோட சீடர்கள். சைத்தன்ய மகாபிரபு அவங்க என்ன சொல்லுவாங்க, பிருந்தாவனத்துக்கு போயிட்டு நீங்க சேவை பண்ணுங்க, அங்க பிருந்தாவனத்துல பகவான் கிருஷ்ணருடைய லீலைகள் நடந்த இடத்தெல்லாம் நீங்க வந்து எல்லாத்தையும் வந்து எல்லாமே என்ன ஆயிருக்கு அப்படின்னா மூடப்பட்டிருக்குது, எல்லாத்தையும் நீங்க வந்து ஓபன் அப் பண்ணுங்க, எங்கெல்லாம் என்னென்ன லீலைகள் நிகழ்த்தினாங்க எல்லாத்தையும் எடுத்து நீங்க ஸ்கிரிப்சர்ஸ்ல எழுதி வைங்க, அப்புறம் பகவானுக்காக ஒரு டெம்பிள் ஒண்ணு பெருசா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் அவங்களுக்காக பாடல்கள்லாம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு பிருந்தாவனத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க சைத்தன்ய மகாபிரபு. அதனால சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி 2 பேரும் அங்க போறாங்க. போயிட்டு அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, டெய்லி 1.5 மணி நேரம் தான் அவங்க தூங்குறாங்க. ஏன்னா பிருந்தாவனத்துல அவ்வளவு இடங்கள் இருக்கு அவங்க பாக்குறதுக்கு, அவ்வளவு விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்குது பகவானை பத்தி குறிப்புகள் எழுதி வைக்கிறதுக்கு. அதனால ஒரு 1 hour இல்ல 1.5 hours தான் டெய்லி அவங்க தூங்குறாங்க. சாப்பாடுங்கிறது யாராவது டிவோட்டிஸ் அங்க கொடுத்தாங்கன்னா அது பிக்ஷை எடுத்து சாப்பிடுறாங்க. அப்படி என்ன கிடைக்கும் அப்படின்னா வெறும் கோதுமை மாவு தான் கிடைக்கும் அவங்களுக்கு, உப்பு இல்லாத அந்த கோதுமை மாவை அங்க இருக்கக்கூடிய அந்த அங்க நிறைய நீர்நிலைகள் இருக்கும், ராதா குண்டு, கிருஷ்ணா குண்டு, கோவிந்தா குண்டு அப்படின்ட்டு நிறைய நீர்நிலைகள் இருக்கும். அவங்களுக்கு அதுல ரொம்ப பிடிச்ச நீர்நிலை என்ன, கோவிந்தா குண்டு. அங்கதான் போய் டெய்லி 2 பேருமே குளிப்பாங்க, பகவான் குளிச்ச இடம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல அங்க இருக்க அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்துட்டு அந்த மாவுல போட்டு பிசைஞ்சு நெருப்பு உண்டாக்கி அந்த நெருப்புக்குள்ள பந்து பந்தா அந்த வாழை போட்டுருவாங்க, அந்த கோதுமை உருண்டைய. அது அப்படியே சுட்டு அது வெளியில வருமா, அதை தான் பிரிச்சு வச்சுட்டு அவங்க சாப்பிடுவாங்க. அப்படி அந்த உணவுக்காக ஏங்காம, நமக்கு சரியான தூக்கம் இல்லையே அப்படின்னு அவங்க நினைக்காம, எந்த ஒரு விஷயம் கிடைச்சாலும் அதுல சின்ன விஷயமா இருந்தாலும் அதுல திருப்தி விட்டு அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா பகவானுக்கான சேவையில தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாங்க. 70 வயசுன்னு சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க என்ன செய்வாங்க, அவங்க தன்னுடைய பக்தி தொண்டை நிலைநிறுத்திக்கிறதுக்காக டெய்லி அந்த பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய அந்த கோவர்தனகிரி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து 24 மைல்கள் உள்ளது, பரிக்கிரமான்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம எல்லாம் கிரிவலம் பண்றதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த மலையை சுத்தி வர்றதுக்கு 24 மைல்கள், அதை டெய்லி சுத்துவாங்க. அதை சுத்துறதே கஷ்டம். அடுத்தது அவங்க என்ன செய்வாங்க, பகவானுக்கும் அதை பகவானுடைய தொண்டர்கள் யாரையாவது பார்த்தாங்க, ஒரு டிவோட்டியை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு 1000 வாட்டி விழுந்து வந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க, ஓகேவா. இதெல்லாம் அவங்க தன்னுடைய வாழ்நாள்ல டெய்லி டே டு டே ஆக்டிவிட்டிஸ், ருட்டீன் ஜாப்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. இதை பார்க்கறதுக்கு கிருஷ்ண பரமாத்மாவுக்கே கஷ்டமா ஆயிடுச்சான். அதனால அவங்க என்ன செய்யறாங்க, நீ வந்து இந்த மாதிரி சுத்த வேண்டாம், பரிக்கிரமாலாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் இவர் கேட்கல, நிறுத்தல. அப்புறம் டிவோட்டிஸ்க்கு இத்தனை தடவை நீ வந்து வந்தனங்கள் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் ஒரு நிறுத்தல. அதனால என்ன சொல்றாங்க, உங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சு, நீ உனக்கான சேவைகள் ராதா மனோகர் டெம்பிள்னு ஒண்ணு வேற அங்க பிருந்தாவனத்துல கட்டி அது மிக சிறப்பா இயங்கிட்டு இருக்குது அந்த டெம்பிள், ஓகேவா. அதனால பகவான் என்ன சொல்றாங்க, நான் வந்து இந்த கோவர்தனகிரியில ஒரு கல் மேல ஏறி நிக்கிறேன், அங்க அந்த கல்லுல வந்து என்னோட பாதத்தை பதிச்சு தரேன், நீ வந்து அதை டெய்லி சுத்தி வந்தா போதும், உன்னுடைய தள்ளாத வயசுல நீ எனக்காக இப்படி பக்தி சேவை செய்யணும்னு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து ஒரு கல் மேல ஏறி நின்னுட்டு ஃப்ளூட் வாசிக்கிறாங்க. அந்த ஃப்ளூட்டோட புல்லாங்குழலோட இசைக்கு மயங்கி அந்த கல்லு கரைதான், கரைஞ்ச கல்லுல பகவானோட பாதம் அந்த இம்ப்ரெஷன் இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே பதியுது. அதுல இருந்து இறங்கி கீழே நின்றுட்டு அந்த குட்டியோண்டு கல்லை எடுத்து சனாதன கோஸ்வாமி கையில கொடுத்துட்டு, நீ இனிமேல் இதை நீ சுத்தி வா, இதை சுத்தி வருதும் கோவர்தனகிரியை சுத்தி வருதும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷீலா, அது பேர் ஷீலான்னு சொல்றாங்க, அதை கொடுத்ததா ஒரு இது இருக்குது, ஓகேவா. அந்த ஷீலா இன்னும் இருக்குது, பிருந்தாவனத்துக்கு போறவங்க அதை தரிசிக்கலாம். அந்த ஷீலா இன்னும் அங்க இருக்குதான். சனாதன கோஸ்வாமிக்காக பகவான் ஹி ஹிம்செல்ஃப் அவங்களே டிசைன் பண்ணி வந்து இங்க அவங்களுக்காக தயார் பண்ணி கொடுத்தது அந்த ஷீலா.
ஆக வயதான அந்த மூப்பின் காரணமாலும் அவங்க செய்யல அப்படின்னாலும் பக்தன் கஷ்டப்படுறதுக்காக பகவான் இறங்கி வந்த ஒரு சம்பவமா நம்ம இதை எடுத்துக்கலாம். அதான் நான் மிகவும் பிரியமானவன், அவங்க எனக்கு மிகவும் பிரியமானவன் பகவான் என்ன சொல்லல, வெறும் ஸ்லோகாஸ்ல மட்டும் சொல்லி வைக்கல, நடந்த உண்மைகள் இதெல்லாம் நிறைய நிறைய இடத்துல, இது 1 2 தான் சாம்பிள் சொல்றோம் நம்ம. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இன்னொன்னு அதே தான் சொன்னோம்ல, ஒரு நாள் ஹரிதாஸ் தாக்கூர் அவங்க வந்து முஸ்லீம்ல இருந்து ஹிந்துவா மதம் மாறினதுக்கு அந்த முகமதியன் அந்த ரூலர் என்ன பண்ணாங்க, அவங்கள வந்து நிறைய சவுக்கடி கொடுக்க சொன்னாங்க. ஒரு அடி கூட என்ன ஆகல, அவர் மேல படவே இல்லை. இந்த மாதிரி சவுக்கடி வாங்கி இவங்க கஷ்டப்பட்டா மட்டும்தான் இந்த மாதிரி ரிலிஜன் மாறக்கூடாதுங்கிற எண்ணம் பொதுமக்களுக்குள்ள வருங்கிறதுக்காக அவன் பனிஷ்மெண்ட் கொடுத்தான். பட் என்ன ஆகுது, சொல்றான், உனக்கு நீ அடிபட்டு நீ உயிரோட இருந்த அப்படின்னா அப்ப நான் நம்புறேன், உனக்கான நீ ஹிந்து ரிலிஜன் மாறிட்டியா, இந்த சனாதன தர்மத்துல வந்து உனக்காக காப்பாத்துறதுக்கு பகவான் இருக்காங்கிறத நான் நம்புறேன். ஆனா இந்த பயம் எல்லாருக்கும் வரணுங்கிறதுக்காக நான் சவுக்கடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி அவர் என்ன செய்வாரு, மயங்கிதான் விழுவார தவிர இறப்புங்கிறது ஏற்படாது. ஒரு வலி கூட அவருக்கு இருக்காது. யார் அந்த வலி பூரா தாங்கிக்கிட்டா அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபு அவங்க தாங்கிப்பாங்க. ஓகேவா? சோ பக்தர்களுக்காக பகவான் என்ன செய்யறாங்க, ஸ்வயம் இறங்கி வராங்க. அவங்க அந்த அதே மாதிரி அந்த கோவர்தனகிரிய வந்து சின்னதா ஷீலால வடிச்சு கொடுத்துட்டாருல, நீங்க இதை சுத்தி வந்தா போதும் அப்படின்னு சொல்லி. அதனாலதான் எவ்ரி டைம் சொல்லும் போது என்ன சொல்றோம் அப்படின்னா, பகவானுக்கும் பகவானோட நாமத்துக்கும் ரூபத்துக்கும் அவங்களோட லீலைகளுக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது. அவங்களோட பவர், அவங்களுடைய ஆற்றல்ங்கிறது அவங்கள பத்தி சொல்லப்பட்டிருக்கிற எல்லா விஷயத்திலயும் இருக்குது. நம்ம அதை நினைச்சு பார்க்கணும். அப்படின்னா நம்ம பியோர் டிவோட்டி. சரியா? 20 மாதாஜி. Yes, Mataji. एतु धर्मामृतम् इदं यदोक्तं पर्युपासते श्रद्धतानामत्परमः பக்தாஸ்தே தீவ மே பிரியாக. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. இப்ப மிக மிக பிரியமானவர்களை சொல்றாங்க. சனாதன கோஸ்வாமி சொல்லும் போதே உங்களுக்கு அதுலயே வந்து இன்னொரு இமேஜ் இருந்திருக்கு, இந்த துர்வாசர் இமேஜ். ஓகேவா? துர்வாச முனிவர் என்ன செய்யறாங்க, நான் வந்து அம்பரீஷ் கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதனாலதான் இதை சொல்லாம நான் சனாதன கோஸ்வாமியோட கதையை சொன்னேன். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, விரதத்தை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க குளிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆனதுனால அம்பரீஷ் மகாராஜா என்ன பண்ணிடுறாங்க, துளசி தீர்த்தம் மட்டும் எடுத்து அந்த விரதத்தை அவங்க கம்ப்ளீட் பண்ணிக்கிறாங்க. ஆனா நீ எப்படி பாரணை பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கமண்டத்துல இருக்க தண்ணி எடுத்து கீழே தெளிக்கிறாரு. அதுல இருந்து ஒரு பெரிய பூதம் அப்படிங்கிறது கிளம்பி வருது. அந்த பூதம் வந்து குடுக்குறாரு, இந்த பூதம் நீ போய் அம்பரீஷ் மகாராஜா கில் பண்ணு அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த பூதத்தால என்ன பண்ண முடியல, அம்பரீஷ் மகாராஜா டச் பண்ணவே முடியல. துர்வாசரே அது துரத்துது. துர்வாச முனிவர் இங்க ஓடுறாரு, அங்க ஓடுறாரு, எல்லா லோகங்களுக்கும் ஓடுறாரு. ஒரு பிரம்மதேவனாகட்டும் சிவபெருமானா இருக்கட்டும், நீ வந்து யார அந்த மாதிரி ஏவி விட்ட, அந்த பூதத்தை யார் மேல ஏவி விட்டன்னு அம்பரீஷ் மகாராஜா ரொம்ப பெரிய டிவோட்டி ஆச்சு, அவர் மேலேயா நீ ஏவி விட்ட, அப்ப ஏவின அந்த பூதம் ஒன்னதான் தாக்கும் நிச்சயமா. அதனால நீ என்ன செய்ய போற அப்படின்னா, யாரு மேல நீ ஏவி விட்டதுனால சக்கராயுதம் வருதோ, நீ அந்த பகவான் கிட்டே போய் நீ சரண்டர் பண்ணிக்கோ அப்படின்னோட பகவான் போய் தன்னை சக்கராயுதத்துல இருந்து என்னை காப்பாத்துங்க, அதை என்ன கில் பண்ணிடும் போல இருக்கே அப்படின்னோன்னு, இதுல ஏன் விஷயம் ஒண்ணும் கிடையாது, நீ அம்பரீஷ் மகாராஜா துன்புறுத்தினதுனாலதான் நான் சக்கராயுதத்தை ஏவினேன். சோ நீ அம்பரீஷ் காதலையே போய் நீ விழுந்தினா மட்டும்தான் உனக்கு அந்த ஒரு விமோச்சனம்ங்கிறது கிடைக்கும்னு சொல்லி பகவான் வந்து பக்தனுக்கு அந்த ப்ரையாரிட்டியை கொடுத்துட்றாங்க. ஓகேவா? சோ இப்ப இந்த இடத்துல யாரு அப்படின்னா, பகவானை மிஞ்சின அந்த ஒரு பவர் யாருக்கு வந்துருது அப்படின்னா, தூய பக்தனுக்கு வருது. அப்ப துர்வாச முனிவர் ஸ்ட்ரெயிட்டா வந்து யார் காலில் விழுறாரு, அம்பரீஷ் மகாராஜா காலில் விழுறாரு, என்ன காப்பாத்து, சக்கராயுதத்துல இருந்து என்ன காப்பாத்து. உடனே இவங்க என்ன பண்றாங்க, அம்பரீஷ் மகாராஜா அப்படின்னா பகவானுக்கு பிரார்த்தனைகள் வச்சு அந்த சக்கராயுதத்தை திரும்பி வாங்கிக்க சொல்றாங்க. இது நடக்கிறதுக்கு 1 year ஆகுது. ஓகேவா? சோ முதல் துவாதசி போது அவர் வந்து அந்த தீர்த்தம் குடிச்சு அந்த பாரணையை நிறைவேற்றினதுல இருந்து துர்வாச முனிவர் திரும்பி வரதுக்காக அவர் சாப்பிடாம அந்த உபவாசத்தை அந்த 1 yearக்கு கம்ப்ளீட் பண்றாரு. நெக்ஸ்ட் வைகுண்ட ஏகாதசி அந்த துவாதசி வந்துருது. அது வரைக்கும் அவர் வந்து விரதத்துல அந்த ஃபாஸ்டிங்லயே அவர் இருக்கிறதா கேள்வி. ஓகேவா? சோ இந்த மாதிரி பகவானுக்கு பிரியமானவர்களுக்கான தகுதிகள் இதெல்லாம். இப்ப லாஸ்டா பகவான் என்ன சொல்றாங்க, பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். ஓகேவா? இது வந்து அழியாத பாதை. ஓகேவா? இந்த இடத்துல எங்கேயாவது நமக்கு வந்து நம்மளா சரிக்கின்றாதான் உண்டு, நம்மளா இந்த பாதையில இருந்து டிவியேட் ஆனாதான் உண்டு. மற்றபடி இந்த பாதையை நம்மளை எங்க கொண்டு போய் சேர்க்கும், ப்ராக்ரெசிவான ஒரு இடத்துலதான் நம்மளை கொண்டு வந்து ஒரு ஹை பொசிஷன்ல தான் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். எங்க பகவானுடைய அவங்கதான் பரம இலக்கு, அவங்களோட திருவடி தாமரை நம்ம சென்றடைவோம். அந்த நம்பிக்கையோட நம்ம அந்த பாதையில விலகாம நம்ம போனோம் அப்படின்னா, அந்த நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து பியோர் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு பக்தனுடைய மனநிலை. அந்த பக்தன் பகவானுக்கு மிக மிக பிரியமானவர்கள். அட் எனி காஸ்ட். இந்த இடத்துல நம்ம ஒன்னொன்னு சேர்த்துக்கலாம், பில்வமங்கல டாக்கூரோட கதை சொல்றேன். எனி காஸ்ட் ஐ ஹாவ் டு சர்வ் ஃபார் காட் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தவர் யாரு அப்படின்னா பில்வமங்கல டாக்கூரார். ஓகேவா?
தாக்கூருங்கிறது வந்து ஃபுல்லா அந்த பெங்காலி சைடு அந்த கதை தான் நம்ம எடுத்து சொல்றோம். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, பில்வமங்கல டாக்கூர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இதுல ஒரு இமேஜ் இருக்கும் காட்டுறேன். இவர்தான் ஓகேவா. அவர் வந்து அவருடைய முன் ஜென்மால அவர் வந்து ஒரு பாகவதர் ஓகேவா. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நிறைய மக்கள் எல்லாம் கூப்பிட்டு பாகவத கதைகள் சொல்ல கேட்டு, அதாவது அந்த சாது சங்கம் அப்படிங்கிறத ரொம்ப விரும்புவார் அவரு. பாகவதர்களோட சங்கம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் பகவான் வந்து உட்காந்துருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் மிகுந்தவர். அதனால அவர் என்ன செய்யறாரு, எப்போதும் வந்து இந்த மாதிரி அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணிட்டே இருப்பாரு. சும்மா கூப்பிட்டா வருவாங்களா, எல்லாரும் என்ன பண்ணணும், அந்த டிவோட்டிஸ் அசோசியேஷன் நடக்கும்போது அவங்க எல்லாருக்கும் வந்து சாப்பாடுங்கிறது கொடுத்தாகணும். அப்புறம் அவங்க எல்லாரையும் மகிழ்விக்கிறதுக்காக வேற சில பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம கொடுத்து அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து பகவானை பத்தி இந்த லீலைகளை சொல்ல கேட்டு மகிழ்ச்சி அடைவாங்க ஓகேவா. அதுக்கு அவர்கிட்ட இருந்த கைப்பொருள் எல்லாத்தையும் அவர் செலவு பண்றாரு. எப்ப பார்த்தாலும் அவர் பண்றது என்ன அப்படின்னா சத்சங்கம் தான். சத்சங்கம் பண்றதுக்கு அவருக்கு நிறைய பொருள் தேவைப்படுது. ஒரு நாள் என்ன பண்றாரு, கையில இருக்க எல்லா பொருளும் காலியாயிடுது, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாகணும். அதனால என்ன செய்யறாரு, வீதி வழியா வராரு. அப்போ ஒரு இளவரசி இறந்திருக்கிறாங்க. அந்த இளவரசிய வந்து அந்த கிரிமேஷன் கிரவுண்ட்ல வச்சு எரிக்கிறதுக்கு ராஜா ராணி அந்த அந்த கிங்டம் ஃபுல்லா ரெடியா அங்க இருக்கிறாங்க. இளவரசி எரிக்கப்பட வேண்டிய இளவரசியோட உடல்ல வந்து ஒரு டைமண்ட் நெக்லஸ் இருக்குது கழுத்துல. அதை பார்த்தோன்னே இது நெருப்புல போட்டு இதை அழியறதுக்கு இதை பேசாம என்ன செய்யலாம், நம்ம இதை எடுத்துன்னு போய் நம்ம சத்சங்கத்துக்கு வந்திருக்கவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு ஓகேவா. அது என்ன, அது அது சரியான செயல் கிடையாது. ஆனா அதை செஞ்சு கூட அவர் என்ன செய்யணும்னு நினைச்சாரு, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்னு நினைச்சாரு. அதனால போயிட்டு அந்த இளவரசியோட கழுத்துல இருக்கிற அந்த நெக்லஸ் மேல கை வைக்கிறாரு. உடனே நிறுத்து அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. யாருன்னா அந்த இறந்த உடல்ல இருந்து குரல்ங்கிறது வருது. இளவரசி சொல்றா, நீ வந்து எதுக்கு என்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய எந்த நகையை எடுக்க பாக்குற, நீ வந்து எங்க அப்பாட்ட கேளு, ராஜா கிட்ட கேட்டீங்கன்னா ராஜா சொல்லுவாங்க, என்னுடைய அரண்மனையில என்னுடைய பெட்டுக்கு அடியில ஒரு பெரிய பொக்கிஷ பெட்டியே இருக்குது, அந்த அப்படியே எடுத்து கொடுப்பாங்க, நான் சொன்னதா போய் சொல்லி கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு. உடனே போய் ராஜா கிட்ட சொன்னா, ராஜாவுக்கு சந்தோஷம் தாங்காதாக, இறந்த என்னுடைய மகளானவ உங்கள்கிட்ட இந்த மாதிரி பேசியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷம் மிகுதியில, சரி அவளே இல்லங்கும் போது நான் இவளுடைய பொக்கிஷத்தை வச்சு நான் என்ன செய்ய போறேன், எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் அரண்மனையில இருந்து அந்த நகை பெட்டி எடுத்து பில்வமங்கல டாக்கூர் கிட்ட, பில்வமங்கல டாக்கூர் அப்ப அந்த பாகவதர் கிட்ட கொடுத்துடுறாங்க. உடனே வந்து அவரும் அதை எடுத்துட்டு வந்து அதை வித்து அதை செலவு பண்றாரு. செலவு பண்ணியும் அவருக்கு காசு பத்தல ஓகேவா. சோ என்னடா பண்றதுன்னு மறுபடியும் வராரு. இன்னும் எரிக்கப்படாம அந்த உடல்ங்கிறது இருக்குது. அந்த டைமண்ட் நெக்லஸ பாக்குறாரு. அவருக்கு கை அதை எடுக்கிறதுக்கு போகுது. இப்ப என்ன ஆகுது, இளவரசிக்கு கோவம் வந்துருது. நான் போன டைம் தான் நான் சொன்னேன், நீ எடுக்க வந்த போது இதை திருடாத, அப்பாட்ட கேட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கோன்னு. இல்ல நான் அதெல்லாம் வாங்கிட்டு போனேன், ஆனா எனக்கு அதெல்லாம் பத்தல, எனக்கு இன்னும் தேவைப்படுது, அதனாலதான் இந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறேன்னு இந்த பாகவதர் சொன்னோன்னு, இல்ல நான் அதை கொடுக்க முடியாது, நகை மேல பற்று இருக்கிறதுனால அந்த அந்த இளவரசி என்ன செய்யுது அப்படின்னா அதை எடுக்க விடாது ஓகேவா. அப்புறம் அதை வச்சு எரிச்சிடுறாங்க. அந்த இளவரசி உடல்ங்கிறது எரிஞ்சு போயிடுது. இந்த பாகவதரும் இறந்துடுறாங்க ஓகேவா. மறுஜென்மாங்கிறது இருக்குது. முன் ஜென்மத்துல வந்து இவர் இவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் பகவத் கைங்கரியம் பண்ணதுனால மறுஜென்மால எப்படி பிறக்கிறாரு அப்படின்னா நல்ல ஒரு ஆன்மீக குடும்பத்துல பிறக்கிறாரு. பட் திருட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணினாரா, அதனால என்ன ஆயிடுது, பக்திமயமான குடும்பத்துல பிறந்தாலும் கூட இவர் பக்திமானா இல்ல, இவருக்கு அது மேல பற்று இல்ல. இதுக்கு அந்த பகவானுக்கு கைங்கரியம் பண்றதுல ஆவல் இல்லாம போயிடுது. அவங்க அப்பாவோட இறப்பு நாள்ல கூட அவர் என்ன செய்யறாரு, ஒரு வேசியை தேடி போறாரு ஓகேவா. எந்த விதமான பயஸ் ஆக்டிவிட்டிஸும் அவர் ஈடுபடாம இருக்கிறாரு. பெண்கள் மேல மோகம்ங்கிறது அவருக்கு ஜாஸ்தியா இருக்குது இந்த டைம், இந்த பிறப்புல. இதுதான் வந்து பில்வமங்கல டாக்கூர் ஓகேவா. அதனால அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய அப்பா இறந்திருப்பாங்க, அவருக்கான காரியம் ஆயிருக்கும், அது வரைக்கும் கண்ட்ரோல்டா தன்னோட மனசு வச்சிருந்து என்னைக்கு காரியம் ஆணுச்சோ அன்னைக்கே அவசர அவசரமா அந்த காரியங்கள் எல்லாத்தையும் பித்திரு காரியங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு அதுக்காக தயார் பண்ணி இந்த பட்சணம் எல்லாத்தையும் எடுத்து அவசர அவசரமா துணியில போட்டு மூட்டை கட்டிட்டு தன்னுடைய அந்த யாரு அந்த பெண்ணை பார்க்க போறாரு. சரியா. அந்த அந்த பெண் என்ன நினைப்பா, இன்னைக்கு மழையா கொட்டுது, சோ இந்த மழையில நிச்சயமா பில்வமங்கல டாக்கூர் வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து கதவை பூட்டின்னு உள்ளர போய் படுத்துடுறாங்க. இவர் வந்து அவ்வளவு சோன்னு கொட்டுற மழையில அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த ஆறு ஃபுல்லா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது, அந்த ஆற்றை கடந்து ஒரு வேகமா எங்க வராரு, அந்த பெண்ணோட வீட்டுக்கு அவர் வந்து சேர்றாரு. சிந்தாமணி அந்த பெண்ணு பேர் என்ன அப்படின்னா, அந்த அந்த பிராஸ்டியூட் லேடி பேர் வந்து சிந்தாமணி. அந்த ஆற்றை கடந்து வராரு. ஆற்றை கடக்கிறதுக்கு அவர் வந்து எதுன்னு நினைச்சுக்கிட்டாரு அப்படின்னா, ஒரு மரக்கட்டையை தான் ஹெல்ப்புக்கு வச்சு நம்ம ஆற்றை கடந்து வரோம்னு அவரோட எண்ணம். ஆனா அவரோட மனசு ஃபுல்லா என்ன இருக்குதுன்னா, சிந்தாமணியை பத்தின எண்ணம் இருக்கிறதுனால தான் எதை பிடிச்சுட்டு இருக்கோங்கிறதே அவருக்கு தெரியல. ஆனா ஆக்சுவலா அவர் எதை தொட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னா, ஒரு கார்ப்ஸ், ஒரு ஒரு உடல் ஓகேவா, உயிரற்ற ஒரு உடலை தான் வந்து மிதந்துட்டு போகும்ல தண்ணியில, அதை பிடிச்சுட்டு அவர் கரையை கடந்து வராரு.
கொற்ற மழையில வந்து நிக்கிறாரு. அந்த பெண்ணோட வீடுங்கிறது பூட்டி இருக்குது. சோ மேல ஏறி மேல உத்தரம் வழியா கீழே குதிச்சிருவோம்னு சொல்லிட்டு கயிறு தொங்குதுன்னு நினைச்சிட்டு கயிறை புடிச்சிட்டு மேலே ஏறி கீழே குதிக்கிறாரு. அது கயிறு கிடையாது, அது ஒரு பெரிய பாம்பு. அதோட உணர்வும் அவருக்கு இல்ல. ஏன்னா அவருடைய எண்ணம் ஃபுல்லா என்ன இருக்குது, சிந்தாமணி அவளை அடையணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஜாஸ்தி இருக்குது. அது பெண் மோகம்ங்கிறது அந்த இடத்துல ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. உள்ளர குதிச்சோன்னு சிந்தாமணிக்கு அதிர்ச்சி அடைஞ்சிட, இன்னைக்கு உங்க அப்பாவோட காரியம் இருக்குது, இவ்வளவு கொற்ற மழை இருக்குது, நீ இதுலயும் கூட நீ என்ன பெண்ணாசை கொண்டு இந்த உடலுக்கு ஆசைப்பட்டு நீ வந்திருக்கியே அப்படின்னு சொல்லி அவ கோச்சுக்கிறா பில்வமங்கல டாக்கூர் மேல. இங்க பாரு, உனக்காக நான் எல்லாம் பட்சணம் எல்லாம் கொண்டு வந்தேன், உன்னோட சந்தோஷமா இருக்கலாம்னு நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து தன்னுடைய மோகத்தை வெளிப்படுத்தும் போது அந்த பெண்ணுக்கு இவரை பிடிக்காம போயிடுது. நீ இந்த அளவுக்கு இந்த அழியக்கூடிய உடல் மேல நீ வச்ச அந்த ஆசையை வந்து நீ வந்து பகவான் மேல வச்சிருக்கலாமே, சரியா, பகவான நினைச்சிருக்கலாமே. உன்னை வந்து ஒரு சிறந்த ஒரு பக்திமான் குடும்பத்துல பிறந்தவன், நீ உனக்கு வந்து அவ்வளவு விஷயங்கள் உங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க, ஆனாலும் கூட நீ அதை எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த அழியக்கூடிய உடல் மேல ஒரு மோகத்தை கொண்டு இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க வந்திருக்கங்கிறது எனக்கு வந்து உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கல, அதனால நீ இப்பவே போயிடு, போறது பெட்டர், யூ கோ டு பிருந்தாவன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கதவை சாத்திடுறாங்க. அந்த ஒரு சிறு பொறி, அந்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவருக்கு தோன்றது, ஆஹா நம்ம பண்ணினது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, சடனா தன்னுடைய அந்த மோக எண்ணம் ஃபுல்லத்தையும் விட்டுட்டு பிருந்தாவனத்துக்கு அவர் பிரயாணம் போறாரு. அங்க போயிட்டு அங்க என்ன செய்யறாரு அப்படின்னா பகவானை பத்தி நினைக்கணும், அவங்களுக்கான சேவைகள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கும் போதும் இந்த விட்டக்குறை தொட்டக்குறைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவருக்கு இன்னமும் கூட அந்த பெண் மேல இருக்கிற ஆசைங்கிறது கம்ப்ளீட்டா போகல. அங்க வந்து ஒரு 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 வணிகரோட மனைவி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா அந்த வணிகரோட மனைவி பின்னாடியே இவங்களோட மனசானது போகுது, இவரும் பின்னாடியே போறாரு. அந்த அம்மா போய் சொல்றாங்க தன்னுடைய கணவர்கிட்ட, இவருக்கு நீங்க சாப்பாடு எல்லாம் கொடுக்க சொன்னீங்க, ஹெல்ப் பண்ண சொன்னீங்க, ஆனா இவரு என் மேலேயே தவறான பார்வை பார்க்கறாரு அப்படின்னா வணிகர் கூப்பிடுறாரு. அவரு ரொம்ப நல்ல டைப். அவர் என்ன கூப்பிட்டுட்டு, உங்களுக்கு என்ன என்னுடைய மனைவி வேணுமா, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னோன்னே இவருக்கு சுரீர்னு அடிச்சா மாதிரி ஆகுது. ஆஹா, நம்ம என்ன ஒரு தவறான காரியம் பண்ண பார்த்தோம், சிந்தாமணி சொல்லி நமக்கு என்ன வந்தது, இந்த புத்திங்கிறது வந்தது, பிருந்தாவனத்து மன்னன் நம்ம மிதிச்சிட்டோம், பகவானனோட அவங்களோட லீலைகளை கேட்கணும், அவங்களுடைய புகழ பாடணும் அப்படிங்கும் போது இந்த கண்கள் வந்து மறுபடியும் என்ன செய்யுது, தவறான நோக்கத்தோட பார்க்குது. இந்த கண்ணு இருக்கிறதுனால தானே இதெல்லாம் பண்ணுது. ஓகேவா, பகவான நம்மள எதால பார்க்க முடியும், ஞான கண்ணால பார்க்க முடியும். அவங்கள நம்ம சேவிக்கிறதுக்கு நம்மளோட ஞான கண்கள் இருந்தா போதும், இந்த ஊனக்கண்கள் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த வணிகரோட மனைவி இருக்காங்கல்ல, அவங்களோட கையில இருக்க கொண்ட ஊசியை வாங்கி கண்ணு ரெண்டு குத்தி கண்ணை பாழாக்கிக்கிறார். ஓகேவா, கண் ரெண்டு பார்வையற்றவரா ஆயிடுறாரு. அப்பதான் அந்த புலன் அடக்கம் அவரால் அடக்க முடியல அப்படின்னா புலன்களை தானே இல்லாம பண்ணிக்கிறாரு அவரு. அதுக்கப்புறம் கம்ப்ளீட் பிளைண்ட் பர்சன் ஆயிடுறாரு. ஆனா அந்த பக்தியில இருந்து அவர் வழுவாம இருக்கிறாரு. அதுக்கு மேல அவருக்கான வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்ல. கண் பார்வை அற்றவர்கள் அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு தடுமாற்றம் இருக்கும், அதுவும் இருந்துட்டு இல்லாம இருக்கிறதுங்கிறது எவ்வளவு தடுமாற்றம் இருக்கும். பகவான் அப்ப ஸ்வயம் தானே வந்து ஒரு சிறு ஒரு ஆடுமைக்கும் சிறுவனா வந்து அவருக்கு எல்லா சேவையும் பண்ணிட்டு இருப்பாரு. பண்ணிட்டு இருந்துட்டு அவர் என்ன செய்வாரு, டெய்லி பால் கொண்டு வந்து தர்றது, அவருக்கு படுக்கை ரெடி பண்றது, இதெல்லாம் பண்ணுவாரு. ஆனா வந்து நீ வந்து பாடு, பகவானை பத்தி பாடு அப்படின்னு சொல்லி பாட சொல்லி கேட்பாரு. ஒரு நாள் வந்து நான் உன்னை தொட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்குது, நீ வந்து எனக்காக இவ்வளவு சேவைகள் பண்றீல, நான் வந்து உன்னை டச் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு பில்வமங்கல டாக்கூர் வந்து அந்த பையனை பார்த்து சொல்லுவாரு. கையை எடுத்து அந்த குழந்தை எங்கன்னு தேடும் போதே கிருஷ்ண பரமாத்மா அந்த இடத்துல மறைஞ்சு போயிடுவாரு. அவருக்கு அப்ப தேடி தேடி பார்த்து சலைச்சிடுவாரு. ஓ, அப்ப இவ்வளவு நாள் நமக்கு வந்து நமக்காக எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்தது யாரு அப்படின்னா ஸ்வயம் பகவானேவா அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வரும். அதுல இருந்து அவருக்கு என்ன வரும் அப்படின்னா ரொம்ப அதிகமா ஆன்மீக உணர்வுங்கிறது அவரோட மனசுல பொங்கும். கிருஷ்ண கர்ணாமிர்தம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபுல் பாடல்கள் தொகுப்பு ஒன்று அவர் ரிசைட் பண்றாரு. அதுக்கு மேல லீல சுக்கான்னு தன்னோட பேரை மாத்திக்கிறாரு. முதல் ஜென்மால ஒரு நல்ல பாகவதர், ஆனா திருடு அப்படிங்கறத பண்ணாரு. மறுஜென்மாங்கிறது பில்வமங்கல டாக்கூர் அப்படின்னு அந்த பேரோட அவர் இருந்து நல்ல குடும்பத்துல ஆனா தீய பழக்க வழக்கங்களோட வளர்ந்தாரு. ஆனா அந்த அந்த சிந்தாமணி அப்படின்னு சொன்ன அந்த அறிவுரை கேட்டுட்டு அவங்க பிருந்தாவனத்துக்கு வந்துட்டு அந்த பகவான் இருந்த அந்த மண்ணை மிதிச்ச உடனே அவருக்கு என்ன வந்துருது, அந்த ஆன்மீக உணர்வுங்கிறது வந்துருது. சோ அதுக்கப்புறம் அவர் என்ன மாத்திக்கிறார், தன்னை லீல சுகா அப்படின்னு தன்னோட பேரை மாத்திக்கிட்டு கிருஷ்ண கர்ணாமிர்தம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகா, ஒரு பஞ்ச் ஆஃப் ஸ்லோகாஸ் அதை அவர் வந்து ரிசைட் பண்றாரு. ஓகேவா, அவருடைய பாடல்கள்ல அவர் நிறைய இடத்துல சிந்தாமணி அப்படிங்கிற பேரை வந்து அவர் மென்ஷன் பண்ணுவார். ஏன் அப்படின்னா இந்த ஆன்மீக தன்னுணர்வு யார் மூலமா கிடைச்சது அப்படின்னா அந்த சிந்தாமணி மூலமா தான் அவருக்கு கிடைச்சது. சரியா, சரி, இப்ப இந்த கதையை முடிச்சாச்சு. இதுல இந்த சிந்தாமணி யாரு அப்படிங்கிற ஒரு டவுட் வந்திருக்கும். யாரு அப்படின்னா முதல் ஜென்மால வந்து இவரு வந்து நல்ல ஆத்மாவா இருந்தாரு, அவருக்கு ஹெல்ப் பண்ண அந்த இளவரசி இருக்கு பாத்தீங்களா, அந்த இளவரசி தான் அந்த இடத்துல வந்து சிந்தாமணியா வந்து பிறந்தது. ஓகேவா,
ஆனா ஏன் அவங்க வேசியா பிறப்பெடுத்தாங்க அப்படின்னா, அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. பாகவதருக்கு என்னுடைய நகைகள் அடங்கிய அந்த பொக்கிஷ பெட்டியை கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. ஆனாலும் இறந்த பிறகும் அந்த நகை மேல இருந்த மோகம்ங்கிறது அவங்களுக்கு இருந்தது இல்ல. அந்த உடல் வந்து எதோட எரிக்கப்பட்டது, அந்த டைமண்ட் நெக்லஸோட தான் சேர்த்து எரிக்கப்பட்டது. அந்த மோகத்தின் காரணமா, அது மேல வச்ச அந்த பற்று காரணமா அவங்களுக்கு மறுஜென்மாங்கிறது எப்படி ஒரு இடத்தை கொடுத்தது. ஓகேவா? இதை நம்ம இந்த இடத்துல வந்து யோசிச்சுக்கணும். சரியா? சோ இப்படி பகவானுக்காக எப்படி வேணாலும் நம்ம கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு திருடு பண்றது மூலமா கூட அவங்களுக்கான அந்த டிவோஷன் சர்வீஸை தொடர்ந்து பண்ணாங்க. அப்புறம் அவங்களோட வாழ்நிலைங்கிறது எப்படி மாறுனுச்சு. சோ இப்படி எல்லாம் கூட பக்தர்கள் இருந்தாங்க. இப்படி இருந்தாலும் கூட இந்த பக்தர்களை வந்து பகவான் என்ன செய்யறாங்க, தனக்கு பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு மொமெண்ட்ல அவங்க தன்னை மாத்திக்கிறாங்க. தன்னை டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்காக தான், பகவானுக்கான கைங்கரியங்கள் பண்றதுக்காக தான் அவங்களோட செயல்பாடுகள் அமைச்சுக்கிட்டாங்கிற விஷயம் பகவானுக்கு புலப்படுறதுனால அவங்களையும் மன்னித்து காத்து அருளி அவங்களுக்கும் ஒரு நல்ல பொசிஷன்ங்கிறது பகவான் கொடுத்தாங்க. ஓகேவா? இது அத்தியாயம் 12 இதோட முடியுது. இதுல பக்தி தொண்டே தலை சிறந்தது அப்படிங்கிறது 12.1 இருந்து 7 வரைக்கும் சொல்லப்பட்டது. அருவ பிரம்மத்தை வழிபடுபவரா அல்லது உருவத்தை வழிபடுபவரா, யார் பக்குவமானவர்கள் அப்படின்னு அர்ஜுனன் கேட்டதுக்கு பகவான் சொன்னாங்க, பக்தர்களே பக்குவமானவர்கள். கிருஷ்ணர் பக்தர்களை தாமே விடுவிக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பக்தி தொண்டின் ஏணிப்படிகள் அதுல என்னென்ன வந்தது அப்படின்னா, பக்குவமடைந்த நிலை அனன்ய பக்தி, அடுத்தது சாதனா பக்தி அதாவது பழக்கத்தில் பக்தி தொண்டு, அது அடுத்தது கர்ம யோகம். அந்த கர்ம யோகத்துலதான் நம்ம உள்ளர பார்த்தோம், நிஷ்காம சகாம. சரியா? அப்புறம் கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றும் குணங்கள் வந்து 13 இருந்து 20 வரைக்கும் சொல்லப்பட்டது. தன்னுடைய நடத்தை மூலமா. ஓகேவா? அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்க எல்லாரையும் சமணப்பட பார்ப்பாங்க, யாரையும் திட்ட மாட்டாங்க, யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க. பிற உயிர்களிடத்தை வெளிப்படுத்தும் நடத்தை, தன்னுடைய நடத்தை, நிகழ்வுகளை எதிர்கொள்ளும் விதம் எல்லாத்தையுமே என்ன செய்வாங்க, ஏக்கம் இல்லாம பயம் இல்லாம எதுக்கும் அவங்க கவலைப்படாம அவங்க என்ன செய்வாங்க, எல்லா விதமான விஷயங்களையும் அவங்க எதிர்கொள்ளுவாங்க. பகவான் இடத்தில் வெளிப்படுத்தும் நடத்தை, இது எல்லாத்தையும் வந்து எல்லாமே கம்ப்ரைஸ் தான் இந்த இடத்துல பகவான் சொல்லி, இந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்கவங்க எல்லாருமே எனக்கு பிடித்தமானவர்கள்னு பகவான் சொல்லி முடிக்கிறாங்க. வாழ்க்கைக்கான பாடம் இந்த சாப்டர்ல நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, மின்சாரம் துண்டிக்கப்பட்ட விளக்கு பார்ப்பதற்கு கவர்ச்சிகரமாக தோன்றலாம், பாக்குறதுக்கு நல்லா இருக்கும், ரொம்ப பிரைட்டா நல்லா இருக்கும். ஆனா அது எரிஞ்சா மட்டும்தானே அதோட குவாலிட்டி என்னன்னு நமக்கு தெரியும். ஆனால் அதனால் எந்தவித பயனும் இல்லை. மின்சாரம் இல்லை அப்படின்னா அந்த லைட் அங்க இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே போல நற்குணங்கள் ஒருவருக்கு நல்ல மனிதரை போல தோற்றத்தை தரலாம், ஆனால் பகவானுடைய தொடர்பு இல்லை எனில் அதனால் எந்த ஆன்மீக பலனும் இல்லை. நல்ல நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லுவோம், பட் அவங்களுக்குள்ள என்ன இருக்காது அப்படின்னா ஆன்மீக உணர்வுங்கிறது இருக்காது. தன்னை அவங்க வந்து பகவானோட ஐக்கியப்படுத்திக்கணுங்கிற எண்ணம் இல்லை அப்படின்னா அந்த நல்ல குணங்களை வச்சுக்கிறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறதுதான் இந்த ஒரு சாப்டர்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதோட இந்த சாப்டர் பினிஷ் ஆகுது. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருபஸ்ய கிருப சிந்துபியை வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய், அனந்த கோடி விஷ்ணுவிற்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா.